हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादि पाचायते देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणम। हरे कृष्णा डिवोटीज। I welcome you all to day 10. இன்னைக்கு நம்ம பகவத்கீதையில 10வது நாள் 10வது சாப்டர் நம்ம பார்க்க போறோம். விபூதி யோகம், பகவானோட விபூதிகள், அவங்களோட அப்யூலன்சஸ். ஓகேவா? இது பகவான்கிட்ட அர்ஜுனன் கேட்குறாங்க. ஆல்ரெடி நம்ம 7th சாப்டர் அப்புறம் 9th சாப்டர் ரெண்டுத்துலையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பகவானோட வைபவங்களை பகவான் சொன்னாங்க. இதுக்கு மேலேயும் உன்னை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆவலா இருக்குது. உங்களுடைய வாயிலேருந்து வரக்கூடிய இந்த அமிர்தம் போன்ற வார்த்தைகளை சுவைக்கணும்னு எனக்கு ரொம்ப விருப்பமா இருக்கு. ஸோ நீங்க உங்களோட வைபவங்கள் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் கேட்டுக்கிறாங்க. அதுக்காக பகவான் என்ன செய்யறாங்க அப்படின்னா, எல்லாத்தையும் நான் சொல்லல, என்னுடைய வைபவங்கள் அளவுக்கு அதிகமானது. நம்மளால அச்சிந்திய சக்தி, பகவானோட சக்தி எப்படி அப்படின்னு நம்ம பலமுறை சொல்லி இருக்கிறோம். அச்சிந்திய சக்தி நம்மளால சிந்தனை பண்ணி பார்க்க கூட முடியாத அளவுக்கு ஆற்றல் மிக்கவங்க. சோ அவங்களோட வைபவங்கள் எப்படி இருக்கும், விபூதிகள் எப்படி இருக்கும், அதே அளவுக்கு தான், எண்ணற்றதா, எண்ணிலடங்காததா, என் நம்பர்ஸ்ல இருக்கும். சரியா? அதுல சிலதை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்றேன்னு சொல்லிட்டு பகவான் வந்து சிலதை மட்டும் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு ஃபைனலா சொல்றாங்க, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு என்ன அர்ஜுனா, நீ பக்தி தொண்டு பண்ணுனா அதுவே போதும். என்னை திருப்திப்படுத்துறதுக்கு நீ உன்னுடைய பக்தி என்னும் பாதையில நீ முன்னேறி வந்தீனாலே எல்லா பக்தர்களையும் உயிர்வாழிகள் அனைவரையும் ரட்சிக்கிறது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு பகவான் ஃபைனல் ஸ்லோகால இதுல சொல்லுவாங்க. இப்ப நம்ம செஷனுக்குள்ள போகலாம். விபூதி யோகம். दुर्गा माता जी स्क्रीन தெரியுதா? எஸ் மாதாஜி, விசிபிள். ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 10 நம்ம இன்னைக்கு பாக்குறது பூரணத்தின் வைபவம். பூரணத்தின் வைபவம்னா அப்யூலன்சஸ் ஆஃப் பகவான். விபூதி யோகம். ஓகேவா? விபூதிகள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பகவானோட குவாலிட்டிஸ் அப்படி வச்சுக்கோங்க. ஓகேவா? பகவான் வந்து அவங்க வந்து எப்படி தன்னை எதுல எல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணிக்கிறாங்க, அவங்க தோன்றாத ஒரு பகுதியா தான் இருக்கிறாங்க. ஓகேவா? தூய பக்தர்களுக்கு மட்டும்தான் அவங்க எப்படி அப்படின்னா அவங்களோட ஆற்றல் மூலமா தெரிய வருவாங்க. சரியா? நம்ம எல்லாரும் தியானம் பண்றோம் அப்படின்னா தியானத்துல நம்மளோட பகவான் நம்மளோட மனசுல இருக்கிறாங்க, பரமாத்மா சுரூபத்துல மனசுல இருக்காங்கிறத தெரிஞ்சுக்க முடியும்னு பகவான் சொன்னாங்க. பக்தி யோகம் பண்றது மூலமா பகவானை உணர முடியும்னு பகவான் சொன்னாங்க. அப்படி எப்படி உணர முடியும் அப்படின்னா அவங்க தன்னை எதுல எல்லாம் வந்து வியக்தித்துவமா காட்டிக்கிறாங்க, எதுல எல்லாம் அவங்க தன்னை ரெப்ரசன்ட் பண்ணிக்கிறாங்கிறத பொறுத்து. இப்ப நீர்ல அவங்களை எப்படி தெரிஞ்சுக்க முடியும், தண்ணீர்ல அவங்க எப்படி இருக்காங்க தெரிஞ்சுக்க முடியும்னா நீரின் சுவையாக அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறோம். ஓகேவா? அந்த மாதிரி இந்த ஜட உலகத்துல இருக்கக்கூடிய நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள்ல இருக்கக்கூடிய அத்தனை அசைறது அசையாதது, ஓகேவா, இயங்குறது இயங்காதது எல்லாத்துலயும் பகவான் எப்படி தன்னை ரெப்ரசன்ட் பண்ணிக்கிறாங்கிறது தான் இந்த சாப்டர் ஃபுல்லாவே. ரொம்ப அழகான சாப்டர் இது. இப்ப now we are entering into the chapter. இதோட ஓவர்வியூ ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். அத்தியாயம் 10 ஓவர்வியூ. 10.1 7 வரைக்கும் பகவான் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைத்திற்கும் ஆதாரமானவர். பகவான் எகைன் தன்னை சொல்லிக்கிறாங்க. அவங்கள வந்து யாரால பார்க்க முடியாது, பக்தர்கள் அல்லாதவர்களால அவங்கள உணர முடியாது. ஆனா யாருக்கு தெரியுவாங்க அப்படின்னா பகவான் அவங்க வந்து நமக்கு நம்மளுடைய டிஃபெக்டிவ் சென்சஸ்னால நம்ம அவங்கள பார்க்க முடியல அப்படின்னாலும் அவங்களுடைய ஆற்றல்கள்ங்கிறது மிக மிக பழமையானது. அவங்க மிக பழமையானவங்க. அவங்களோட ஆற்றல்கள் எல்லாம் அளவிட முடியாதது. இருக்கக்கூடிய எல்லா பிரபஞ்சங்களுக்கும் ஆதாரமானவங்க அவங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாம் யாருக்கு தெரியும் அப்படின்னா பக்தர்களுக்கு தெரியும். இது 10.1 7 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. தூய பக்தி பகவத்கீதையின் சாராம்சம். இதுல வந்து சத்துர் ஸ்லோகின்னு சொல்லுவாங்க. மொத்தம் 4 இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ். இது கீதையின் சாராம்சம்னே சொல்லலாம்.
பகவத்கீதையின் சாராம்சம் வந்து இந்த சாப்டர்ல சொல்லப்பட்டிருக்குது. 10.8ல இருந்து 11 வரைக்கும் 4 ஸ்லோகங்கள் தான் சதுர்ஸ்லோகி. இதை பகவான் சொல்றாங்க. இந்த சதுர்ஸ்லோகியை கேட்ட உடனே அர்ஜுனனுடைய மனசுங்கிறது கம்ப்ளீட்டா மாறிடுது. பகவான 100% அவங்க நம்புறாங்க, கம்ப்ளீட்டா அவங்க ஏத்துக்கிறாங்க. அர்ஜுனன் கிருஷ்ணரின் உன்னத நிலையை ஏற்றுக்கொள்கிறான். ஏத்துக்கிட்டு இப்ப நீ சொன்னதோட இல்லாம இதுக்கு முன்னாடி நிறைய பழைய புராணங்கள் எல்லாத்துலயும் நான் நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். சோ நீயே பரம்பிரம்ம பரந்தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதி தெய்வம் அஜம் விபும்னு பகவானோட அத்தனை கேரக்டரிஸ்டிக்ஸையும் அதுல வந்து ஃபுல்லா லைன் அப் பண்ணுவாங்க அர்ஜுனன். பண்ணிட்டு இதுக்கு சாட்சியா அவங்க யார சொல்லுவாங்க, வியாசர், தேவலர், அசிதர், இந்த மாதிரி நிறைய முனிவர்கள்லாம் கூட இதை ஒன்ன பத்தின இந்த பழம்பெரும் விஞ்ஞானம் எல்லாத்தையுமே அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு கம்ப்ளீட்டா ஏத்துப்பான். ஏத்துட்ட உடனே அவங்க கேட்கறதுதான் என்ன அப்படின்னா, அவங்களுடைய விபூதிகளை நீங்கள் இங்கு கூறுங்கள் அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் தனது சுய வைபவங்களை விவரிக்கிறார். 10.19 இது 42 வரைக்கும் பகவான் கிருஷ்ணரின் வைபவங்கள் தான் இங்க நம்ம பார்க்க போறோம். 10.1 மாதாஜி. हरे कृष्ण. हरे कृष्ण. ओम श्री परमात्मने नमः. अथ दशमोऽध्यायः विभूति योगः. श्री भगवान् उवाच भूय एव महाबाहो शृणु मे परमं वचः यत्तेऽहं प्रियमाणाय वश्यामि हितकाम्यया. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. எல்லா ஸ்லோகங்களும் ஸ்டார்ட் பண்ணும்போது பகவான் உவாச்சன் தான் வருது பாருங்க. பகவான் அப்படின்னா யாரை இங்க குறிக்குது அப்படின்னா, அப்கோர்ஸ் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவங்களதான். ஓகேவா? அவங்களையும் பகவான் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த பெயர் இந்த சொல்வடத்தை கொடுத்ததே யாரு அப்படின்னா பராசர முனிவர். வியாசரோட அப்பா இருக்காங்கல்ல, அவங்கதான் பராசரர். அவங்கதான் என்ன பண்ணாங்க, பகவானுக்கு இந்த நாமத்தை சூட்டுனாங்க. பகவானும் என்ன அப்படின்னு அர்த்தம் அதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுடைய குவாலிட்டிஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆப்யூலன்சஸ் ஃபர்ஸ்ட் 6 குவாலிட்டிஸ் என்ன, எது 6 விஷயங்கள் அவங்க நிரம்ப பெற்றவர்கள்னு நம்ம சின்ஸ் டே 1ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா செல்வம், புகழ், அப்புறம் அறிவு, அப்புறம் துறவு, அப்புறம் வலிமை, அப்புறம் அவங்களோட இன்னொன்னு என்ன, செல்வம், அழகு, வலிமை, அறிவு, துறவு, அழகு, எல்லா விஷயங்களும் இந்த 6 விஷயங்களும் நிரம்ப பெற்றவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்கிற ஜீவாத்மாக்கள் நம்மள்ட்ட எல்லாம் இதுல ஏதாவது ஒரு குவாலிட்டி மட்டும் இருக்கும், அதுவும் சிறிய அளவிலேயே இருக்கும், அதுவும் அழியக்கூடியதா இருக்கும். ஓகேவா? ஒருத்தவங்க ரொம்ப பெரிய செல்வந்தரா இருந்தாங்க அப்படின்னா பகவானுக்கு ஈக்குவலண்டான செல்வந்தரா அவங்க அப்படின்னு கேட்டா நிச்சயமா இருக்காது. ஓகேவா? சரி, அவங்க இதை எப்பவுமே சாஸ்வதமா வச்சுட்டு அனுபவிக்க போறாங்களா அப்படின்னா இல்ல. அவங்களோட உடல் அழியிற வரைக்கும் தான் அந்த சொத்தானது அவங்களுக்கு சேர்ந்தது. அதுக்கு மேல அவங்களோட வம்சத்தை கொடுத்துட்டு அவங்களோட உயிரானது பிரிய போகுது. ஓகேவா? சோ பகவான் அப்படின்னு அந்த இடத்துல வந்து பகவான் அந்த இடத்துல லார்டு விஷ்ணு அல்லது கிருஷ்ண பகவான் வந்து ஏன் பகவான் அப்படின்னு சொல்றோம்னா, இந்த 6 விதமான வைபவங்களும் முழுக்க நிரம்ப பெற்றிருக்கிறதுனாலதான் அவங்களுக்கு பேரு பகவான் அப்படின்னு வந்தது. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களையுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதை மீண்டும் கேட்பாயாக. ஓகேவா? இல்ல சொல்றாங்க, இது வரைக்கும் நான் உனக்கு நிறைய ஞானத்தை கொடுத்தேன். ஓகேவா? செகண்ட் சாப்டர்ல ஞானம் கிடைச்சது, ஆத்ம ஞானம் கிடைச்சது, அடுத்தது கர்ம யோகம் அந்த ஞானம் கிடைச்சது, கிருஷ்ண உணர்வுல எப்படி கர்மம் செய்யணும் அப்படிங்கிறது கிடைச்சது, அப்புறம் பக்தி யோகம், புத்தி யோகம் ஒன்னொன்னா கொடுத்துட்டு இருந்தாங்க. ஓகே, நேற்று 9th சாப்டர்ல தூய பக்தி தொண்டு, கேவல பக்தி நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் பகவான் சொன்னாங்க. இந்த மாதிரி வரிசையில அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, நிறைய ஞானங்களை அர்ஜுனுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ரீசன் என்ன வைக்கிறாங்க பாருங்க, எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் அதை விட சிறந்த ஞானத்தை இப்போது நான் உனக்கு உன்னுடைய நலனிற்காக கூற போகிறேன், இதை கேள் அப்படின்னு சொல்றாங்க. 10.2 மாதாஜி. எஸ் மாதாஜி. நமே விதுசூரகணா பிரபவம் ந மஹர்ஷயः அஹம் ஆதிர்ஹி தேவானாம் மஹர்ஷீனாம் ச சர்வஷः. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஓகேவா? பகவானோட எல்லா வைபவங்களும் யாருக்கு கூட தெரியாதா, தேவர்களுக்கோ மகரிஷிகளுக்கோ கூட. ஏன்னா ஜீவாத்மாக்கள்ல யாராவது ஒருத்தவங்க மனுஷியானாம் சகசிரேஷு கஷ்டித் எததி சித்தையேன்னு சொன்னாங்கல்ல, நம்ம ஒரு மாரத்தான் ரேஸ் ஒண்ணு பார்த்தோம்ல 7th சாப்டர்ல, எவ்வளவோ பேர் ஓடி வருவாங்க, யார் ஒருத்தவங்க அந்த டெஸ்டினேஷனை ரீச் பண்ணுவாங்க அப்படின்னா அவ்வளவு ஆயிரக்கணக்கான நபர்ல யாராவது ஒருத்தவங்க தான், அவங்களதான் மகாத்மா.
அப்படி ஒருத்தவன் வரவன் வந்து ரொம்ப சிறந்தவன், அரிதானவன் அப்படின்னு பகவான் சொன்னாங்களா, அந்த மாதிரி பகவான் அடையணும் அப்படிங்கிற நோக்கத்தோட வரக்கூடியவங்கல்ல எத்தனையோ பேர் என்ன செஞ்சுறாங்க, நடுவுல பாதைங்கிறது டிவைட் ஆயிட்டு போயிடுது. இதுல ஜீவாத்மாக்கள் மட்டும் இல்ல, வேற யாரெல்லாம் அப்படின்னா தேவர்கள், மகரிஷிகள் யாருமே கூட பகவான முழுசா அறிஞ்சுக்க முடியல. அவங்களுடைய வைபவங்கள் எத்தனையும் தெரிஞ்சவங்க வேற யாரும் கிடையாது. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். ஏன் அப்படின்னா, இப்ப குழந்தை பண்ற செயல்கள் நமக்கு தெரியுதுன்னா என்ன அர்த்தம்? நமக்கு தெரிஞ்சுதான் நம்மளுடைய குழந்தை பிறந்தது. ஓகேவா? சோ அது ஒரு ஒரு முதல் நாள் என்ன பண்ணுச்சு, ஒரு வாரத்துல என்ன பண்ணுச்சு, 10 நாள்ல என்ன பண்ணுச்சு, இந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரிய வரும். ஓகேவா? இதுவே அந்த குழந்தைகிட்ட போய் அம்மா அவங்களோட 10 வயசுல எப்படி இருந்தாங்கன்னு கேட்டா தெரியுமா? ஏன்னா அவங்களுக்கு ஆதியானவங்க அம்மா. குழந்தைக்கு மூத்தவங்க யாரு அப்படின்னா அம்மா. அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த விஷயங்கிறது தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரிதான் எல்லா விதங்களிலும் இருக்கக்கூடிய தேவர்கள் அத்தனை பேருக்கும், ரிஷிகள் அத்தனை பேருக்கும் யார் ஆதியானவங்க? பகவான் தான். ஏன்னா அவங்களுக்கு ஆரம்பம் அப்படிங்கிறதே கிடையாது. ஆரம்பம் மற்றவர்கள் பிறப்பற்ற அஜம் விபும், அவங்களுக்கு ஆரம்பமும் கிடையாது, பிறப்பு அப்படிங்கிறதும் கிடையாது. சோ இருக்கக்கூடிய அனைத்து தேவர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் ஆதியாக அவங்க இருக்கிறதுனால அவங்க மத்தவங்க எல்லாருமே இவங்களுக்கு கீழே தான் வருவாங்க. சோ பகவானுடைய வைபவங்கள் எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது இல்லை. 10.3 மாதாஜி. Yes, Mataji. Yo mam ajam anadim cha veti logamaheshwaram asamuda samateshu sarva papai pramuchyate. Hare Krishna ஹரே Mataji. கிருஷ்ணா. எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பம் அற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ. ஓகேவா? 3 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. பகவான் வந்து பிறப்பற்றவர். அடுத்தது ஆரம்பம் அற்றவர். அவங்களுக்கு ஆரம்பம் முடிவு அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஏன்னா பிறப்புன்னு இருந்துன்னா இறப்புன்னு ஒண்ணு இருக்கும். தோற்றம் மறைவுன்னு சொல்லுவோம்ல. ஆரம்பம் இல்லாதவங்க அப்படிங்கறதுதான் பிறப்பற்றவர்கள்னு சொல்றது. எல்லா உலகங்களின் ஏன்னா மூவேறு 3 உலகங்கள். ஓகேவா? அப்புறம் இருக்க இந்த மாதிரி பிரபஞ்சங்கள் ஒரு பிரபஞ்சத்துல மட்டும்தான் இருக்குதா அந்த 14 லோகங்கள் அப்படின்னா எண்ணற்ற பிரபஞ்சங்கள் அவங்க உண்டாக்கி இருக்கிறாங்க. எல்லா இடத்துக்கும் யாரு இறைவன் அப்படின்னா அவங்கதான். இந்த விஷயம் யாருக்கு புரியுமோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவன் அவன். அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். அவன் யாரு அப்படின்னா தூய பக்தன். ஒரு தூய பக்தனுக்கு தான் இந்த மாதிரி விஷயங்கள் புரிய வரும். பகவான் என்ன மாதிரியான குவாலிட்டி சொல்லவங்க அப்படின்னா, அவங்க பிறப்பற்றவர், அவங்களுக்கு ஆரம்பம் அப்படிங்கிறது இல்லை. அப்புறம் எல்லா உலகங்களுக்கும் இறைவன் அவங்கதான். பிரபஞ்சங்கள் எல்லாத்துலயும் போய் அதுக்கு ஆதாரமா அதை தாங்கிட்டு இருக்கவங்க அவங்கதான் அப்படிங்கிற விஷயம் குழப்பம் இல்லாம யாருக்கு தெரியும் அப்படின்னா பகவானுடைய தூய பக்தி தொண்டு பண்ணிட்டு இருக்கிறவனுக்கு தான். அப்ப தூய பக்தி தொண்டு பண்ணணும்னாலே ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், அவன் பண்ணக்கூடிய செயல்கள் எல்லாமே என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் வந்து கட்டுண்டாத்மாவா அவன் இருக்க மாட்டான். அவனோட ஃப்ரூட்டி ரிசல்ட்ஸ்க்காக அவன் ஏங்க மாட்டான். அவன் எந்த காரியங்கள் செஞ்சாலும் அதோட பலன் மேல அவன் பற்றுதல் வைக்க மாட்டான். பலன் மேல் பற்றுதல் இல்லை அப்படின்னாலே இந்த விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு தான் இருக்கிறான். விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறோம் அப்படின்னா பாவங்கள் அற்றவன் அர்த்தம். ஓகேவா? சோ எல்லா பாவங்களிலிருந்தும் அவன் விடுதலை பெறுகிறான். இப்ப தேவகியோட வயிற்றுல குழந்தையா வந்து பிறந்தாங்களே, அவங்க பிறப்பற்றவர்கள் அப்படின்னு சொல்றாங்க பகவான. ஆனா தேவகிக்கு மைந்தனா வந்ததுன்னு கிருஷ்ண பகவான் பிறந்தாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும் வரும். ஓகேவா? இந்த டவுட் நமக்கு எல்லாருக்குமே நார்மலா வரக்கூடியதுதான். பட் தேவகியோட வயிற்றுல வந்து அவங்க குழந்தையா அவங்க பிறக்கல. அவங்க என்ன செய்யறாங்க, காராகிரகத்துல வசுதேவர் தேவகி 2 இருக்கும்போது அந்த இடத்துல அவங்க வந்து 4 ஹேண்டட் பரமாத்மா ரூபமா அவங்க தன்னுடைய விரிவங்கத்தை அந்த இடத்த காட்டுறாங்க. 4 கை ரூபத்தோட அவங்க வந்து அங்க நிக்கிறாங்க, தோன்றுறாங்க. ஓகேவா? நான் இப்போது உனக்கு மகனாக தோன்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் அவங்க மேல பிரார்த்தனைகள் வச்சோன்னே உலகத்து எல்லாருக்கும் அதை பார்த்து என்ன பண்ணிட பயந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தன்னுடைய தோற்றத்தை அவங்க மாத்திக்கிறாங்க. 200 கிருஷ்ணா ஃபார்ம்ல தன்னை மாத்திக்கிறாங்க. ஆக்சுவலா அவங்க காராகிரகத்துல அவங்க என்னவா ஆகுறாங்க அப்படின்னா பரமாத்மா ரூபம் கொண்டு அவங்க 4 கை ரூபத்தோட அவங்க அந்த இடத்துல தோன்றுகிறார்கள். அவங்க தேவகியோட வயிற்றுல இருந்து அவங்க பிறக்கல. ஓகேவா? அதுக்கப்புறம் அப்படியே தன்னை குழந்தை சுரூபத்துக்கு அவங்க மாத்திக்கிறாங்க. 4 and 5 மாதாஜி. Yes, Mataji. Buddhi jnanam asammohah shama satyam tamashamah suham dukkam bhavo bhavah bhayam cha bhayam evacha ahimsa samada dushtis tabodanam yasho yashah bhavanti bhava bhutanam matta eva pradakvidah. Hare Krishna ஹரே Mataji. கிருஷ்ணா. தன்னுடைய மூல ரூபத்துல முதல்ல தோன்றிட்டு அப்புறமேட்டு தேவகி வசுதேவருக்கு வந்து அதனால ஒரு கலக்கம் மன சஞ்சலம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, நார்மல் பேபியா ஒரு சின்ன குழந்தையா தன்னோட உருவத்தை மாத்திக்கிறாங்க. அவங்கதான் வந்து பரம ஆளுநர் அப்படிங்கிறது யாருக்கு தெரியும் அப்படின்னா வசுதேவருக்கு தெரியும். பரம ஆளுநர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா
சிவன், பிரம்மா, இவங்க எல்லா தேவர்கள் எல்லாரையும் விட மூத்தவங்க அவங்கதான், எல்லாரையும் படைச்சவங்க அவங்கதான், அதுதான் பரம ஆளுநருங்கிறது. ஓகேவா? இந்த ஒரு விஷயம் வசுதேவருக்கு தெரியும். அது அந்த அந்த இதுல வந்து நான் ஆட் பண்ணணும்னு நினைச்சது. இப்ப வந்து என்ன மாதிரியான குணங்கள் வந்து மக்கள் கிட்ட இருக்கு, நம்மளோட உயிர்வாழிகள் எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடிய குணங்கள் எல்லாத்தையும் லிஸ்ட் அவுட் பண்ணி இது எல்லாத்தையும் படைச்சவன் நான் தான். ஓகேவா? உயிர்வாழிகள், பிரபஞ்சங்கள், அப்புறம் ரிஷிகள், சரியா, அசையுது அசையாதது எல்லாத்தையும் படைச்சது நான் தான் அப்படின்னு பகவான் சொன்னவங்க இப்ப ஃபர்தரா என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய குணங்களையும் நான் தான் படைத்தேன்னு சொல்றாங்க. என்னென்ன குணங்கள்னு பாருங்க. புத்தி, ஞானம், ஐயம். ஐயம் இப்ப நான் இப்ப போன ஸ்லோகத்துல சொன்னது தானே, நம்ம வந்து பிறப்பற்றவர்கள் அப்படின்னு சொல்றாங்களே, ஆனா வசுதேவர் தேவிக்கு வந்து குழந்தையா தானே அவங்க பிறந்தாங்க அப்படின்னு நமக்கு என்ன வரும், சாதாரணமா தோன்றக்கூடிய ஒரு டவுட் வரும். ஓகேவா? அப்ப மயக்கத்திலிருந்து விடுதலை, அதுக்கு கரெக்டான ஒரு நமக்கு ஒரு விளக்கம் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம என்ன ஆயிடுவோம், இந்த பௌதீக மயக்கத்துல இருந்து நமக்கு விடுதலைங்கிறது கிடைச்சிரும். அப்ப டவுட்டா பார்த்தோம்னா நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா ஒரு பகவானை பத்தின ஒரு தெளிவான சிந்தனை நமக்கு வந்துருது. அப்புறம் மன்னித்தல், யாருமே ஏதாவது வந்து தப்பு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடியெல்லாம் என்ன கோபம் வரும். பொதுவாவே என்ன என்ன மாதிரியான நேச்சர்லாம் இதுல நமக்கு வந்து குறைஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன். பகவத்கீதை இந்த ஞானம் எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சது அப்படின்னா நம்ம வந்து என்ன செஞ்சுக்கிறோம், இது மாதிரி பற்றுதலை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க ஆரம்பிச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். பற்றுதல் குறைஞ்சதுனாலே கோபம்ங்கிறது குறையும். கோபம் குறைஞ்சதுனாலே நம்மள்ட்ட இருக்கிற நல்ல குவாலிட்டிஸ் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆக ஆரம்பிக்கும். அதுல முதல் நல்ல குவாலிட்டி எது அப்படின்னா மத்தவங்கள மன்னிக்கிறது. ஓகேவா? மன்னித்தல்ங்கிற சுபாவம் வந்துரும் நம்ம கிட்ட. அப்புறம் வாய்மை, புலனடக்கம். புலனடக்கம், மன அடக்கம் கண்டிப்பா தேவை. புலனடக்கம்னா என்ன அர்த்தம்னா, புலன்கள் வந்து ஆசைப்படுறது எல்லாத்தையும் நம்ம வந்து புலன்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஓகேவா? பௌதிக ஆசைகள் இருக்கும்போது, பௌதிக வாழ்க்கை வாழும்போது, இங்க இந்த ஜட செயல்களை செய்யும்போது நம்ம என்ன பண்ணுவோம், இந்த புலன் எல்லாத்தையும் திருப்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம புலன் நுகர்ச்சி செயல்கள் நிறைய செய்றோம். அது எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும், நம்ம ஜட செயல்கள் செய்யறத கம்ப்ளீட்டா நிறுத்திடுவோம். அப்ப பகவானுக்கான செயல்களை செய்ய ஆரம்பிச்சிடுறோம். அப்ப ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன, புலன் அடக்கம். அதுக்கு என்ன முக்கிய தேவை, மன அடக்கம் தேவை. ஓகேவா? சோ புலனடக்கம், மன அடக்கம். அப்புறம் சுகம், துக்கம், பிறப்பு, இறப்பு, அச்சம், அச்சமின்மை. இதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டுவாலிட்டிஸ், இருமைகள். ஒரு செயலை செஞ்சா அது நமக்கு நல்லதை கொடுக்குமா, கெட்டதை கொடுக்குமா, நமக்கு நன்மை வருமா, தீமை வருமா, இந்த மாதிரிலாம் நம்ம யோசிப்போம்ல. வெப்பம், குளிர், இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள், ரெண்டு வேறுபட்ட விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் யோசிச்சு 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 தான் நம்ம ஒரு ஒரு பௌதிக செயல்களும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். இப்ப புலனடக்கம் வந்துருச்சு, மன அடக்கம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய டுவாலிட்டிஸ், இருமைத்தன்மை எல்லாம் நம்மளை விட்டு போயிடும். ஓகேவா? எல்லாத்தையும் எப்படி பார்க்க ஆரம்பிப்போம் அப்படின்னா சமத்துவமா பார்க்க ஆரம்பிப்போம். ஒரே மாதிரி ஒரே கண்ணோட்டத்துல ஸ்திதாதிர் முனின்னு செகண்ட் சாப்டர்ல பார்த்தோம்ல, தீரான்னு பேரு. தீரர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த காலகட்டத்துல அவங்களை கொண்டு போய் வச்சீங்கன்னாலும் ஒரே மாதிரி தான் அவங்களோட ரியாக்ஷன்ஸ்ங்கிறது இருக்கட்டும். அவங்களுக்கு கொண்டு போய் பட்டு சால்வை கொண்டு போய் போத்துனீங்கன்னாலும் அவங்க அந்த மாதிரிதான் அவங்க பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்க கால்ல இருக்க செப்பல் அதை எடுத்துட்டு நீங்க வெயில்ல நடந்து போங்கன்னாலும் அவங்க அந்த மாதிரிதான் அவங்களோட அந்த பிஹேவியர் அப்படிதான் இருக்கும். மாற போறது இல்ல. என்ன நீ இந்த மாதிரி கௌரவம் பண்ணியா, என்ன இந்த மாதிரி நீ வந்து என்ன எனக்கு இந்த மாதிரி கெடுதல் பண்ணினியா அப்படின்னு அவங்களுக்கு வந்து என்ன இருக்காது அப்படின்னா வேறுபாடு, அந்த தன்மை இருக்கவே இருக்காது. அவங்களோட மனசு ஒரே மாதிரி ஸ்திரமா இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி நம்மளும் ஆயிடுவோம். தூய பக்தனோட இயல்புகள் அப்படிங்கிறது இதெல்லாம் தான். அப்புறம் அகிம்சை, யாரையும் துன்பப்படுத்த மாட்டோம். அப்புறம் சமத்துவம், சமநோக்கோட, ஏழையா இருக்கட்டும், பணக்காரனா இருக்கட்டும், அப்புறம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளா இருக்கட்டும், இல்ல அவங்கள்ட்ட எதுவுமே இல்லாம சாதாரண மனிதனா இருக்கட்டும், எல்லாரையுமே நம்ம வந்து ஒரே மாதிரி ஒரே நோக்கத்தோட நம்ம பார்ப்போம், பழகுவோம். அப்புறம் திருப்தி. ஓகேவா? திருப்தி எப்ப வரும் அப்படின்னா பகவானுக்கான செயல்களை செய்யும்போது அந்த திருப்தி வரும். பகவானுக்கான செயல்கள்ங்கிறது என்ன, விடிகாலையில எந்திரிக்கிறது, அப்புறம் விரதம் அனுஷ்டிக்கிறது, அப்புறம் சமையல் பண்ணி பகவானுக்கு நைவேத்தியம் பிரசாதம் எல்லாம் கொடுக்கறது, இதெல்லாம் கஷ்டமான விஷயங்கள். ஆனா அதை செய்யறதுக்கு நம்ம பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன வரும், ஒரு சாட்டிஸ்பாக்சன் வரும். இன்னொருத்தவங்களை திருப்திப்படுத்தி பாக்குறது நமக்கு என்ன வரும், சந்தோஷத்தை கொடுத்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சந்தோஷத்துக்கு மனசு மறுபடியும் மறுபடியும் ஏங்க ஆரம்பிக்கும். மறுபடியும் மறுபடியும் இந்த செயல்களை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். இன்னும் நிறைய நிறைய செய்வோம். ஓகேவா? அடுத்தது தவம், தானம், புகழ் மற்றும் இகழ்ச்சி என உயிர்வாழிகளிடம் காணப்படும் பல்வேறு குணங்கள் அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டவை. பகவானோட அசோசியேட்டா நம்ம ஆயிட்டோம் அப்படின்னா பகவானால படைக்கப்பட்ட இந்த குணங்கள் எல்லாம் நமக்கும் வந்துடும். ஓகேவா? இது இங்க பகவான் 4 and 5 சொல்லியிருக்கிறாங்க. माताजी 10.6. Yes, Mataji. महर्षय सप्त पूर्वे सत्वारो मनवस्थदा मद्भावा मनसा जातः येषां लोक इमा प्रजाः. हरे कृष्ण माताजी. 7 மகாரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. ஓகேவா? பகவான் வந்து ஃபர்ஸ்ட் யாரை உண்டு பண்றாங்க அப்படின்னா
ஒரு பிரபஞ்சத்துக்குள்ளேயும் மறுபடியும் நம்ம எங்க போவோம் அப்படின்னா 7th சாப்டர் போயிடுவோம். அங்க சாரி 8th சாப்டர் போவோம். பகவான் என்ன செய்யறாங்க, அவங்க கோலோக விருந்தாவனத்துல கிருஷ்ணரா இருக்கிறாங்க, வைகுண்டம் வராங்க, வைகுண்டத்துக்கு அப்புறமா மகத்தத்துவத்தை படைக்கிறாங்க. மகத்தத்துவத்துல இதெல்லாம் எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவிதாமால நடக்குது. மகத்தத்துவங்கிறது அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்து ஜட்டசக்தி. அதுல அவங்க என்னவா இருக்கிறாங்க, காரணா கடல்ல படுத்துட்டு காரணோதய விஷ்ணுவா நிறைய மூச்சு காற்று மூலமா நிறைய பிரபஞ்சங்களை உண்டு பண்றாங்க. அவங்களுடைய நாசியிலேருந்து வரக்கூடிய ஒரு மூச்சுக்கும் ஒரு பிரபஞ்சங்கள் அங்கேருந்து அவங்கள்ட்ட இருந்து வெளியாகிட்டே இருக்குது. ஒரு பிரபஞ்சங்களுக்குள்ளேயும் அவங்க கர்ப்பகுதசாய் விஷ்ணுவா உள்நுழைறாங்க. இதெல்லாம் பார்த்தோமா, கர்ப்பகுதசாய் விஷ்ணு என்ன பண்றாங்க, ஒரு பிரபஞ்சத்துக்குள்ளேயும் உள்ளார வரும்போது அவங்களோட வயிற்றுல இருந்து அவங்களுடைய உந்தியில இருந்து ஒரு கமலம் ஒண்ணு இருக்கு. அந்த கமலத்தோட எஜ்ஜில யார் உட்கார்ந்துருக்கிறா அப்படின்னா பிரம்மா. பிரம்மா தான் யாருன்னு சொல்லியிருக்கிறோம், அந்த பிரபஞ்சத்துக்கான முதல் ஜீவாத்மா அவங்கதான். சரியா? அப்ப அவங்க 14 லோகங்களை அவங்க உண்டு பண்றாங்க. 14 லோகங்களுக்கும் அவ்வளவு மக்கள், அவ்வளவு உயிர்வாழிகள் எல்லாத்தையும் அவங்கதான் படைக்கிறாங்க. யார் படைக்கிறா அப்படின்னா பிரம்மா அவங்க படைக்கிறாங்க. இவங்களால படைக்கப்பட்ட ஒரு ஜீவாத்மா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மா. பிரம்மாவுக்கு அப்புறம் இது 25 பேரை பகவான் உற்பத்தி பண்றாங்க மனதால். ஓகேவா? அதுக்கப்புறமா பிரம்மா என்ன பண்றாங்க, அவங்க கார் இருளா இருக்குது. ஓகேவா? இருட்டுல அவங்க என்ன பண்றாங்க, இந்த நம்ம தாமரை மேல உட்கார்ந்துட்டு இருக்கோம், தாமரையில இருந்து இறங்கி கீழே பார்க்கும், இறங்கி தண்ணியில காலை வைக்கிறாங்க. தப அப்படிங்கிற ஒரு வேர்டு கேக்குது. ஓகே, 2 டைம்ஸ் தப அப்படிங்கிற அந்த வேர்டு கேக்குது, அவங்க காதுல அசரீரியா ஒலிக்குது. உடனே அவங்க என்ன செய்யறாங்க, கண்மூடி தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. 1000 வருஷங்கள் தேவ இயர்ஸ்ல வந்து 1000 வருஷங்கள் அவங்க தவம் பண்றாங்க. தவம் பண்ணிட்டு கிருஷ்ண உணர்வு மேலிட அவங்க வந்து நம்மள மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை உயிர்வாழிகளையும் பிரம்மர் தான் படைக்கிறாங்க. ஓகேவா? சோ பிரம்மர் உள்ளிட்ட 25 பேரை மட்டும்தான் யாரு படைக்கிறாங்க அப்படின்னா அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் கிரியேஷன். ஓகேவா? செகண்டரி கிரியேஷன் பண்றது பூரா யாரு அப்படின்னா பிரம்மா. இதெல்லாம் பாகவதம் நம்ம படிச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்ல டீட்டெயிலா தெளிவாவே நமக்கு புரியும். இப்போதைக்கு உங்களுக்கு புரியுற அளவுக்கு மட்டும் இதை சொல்றேன் நான். சோ அந்த 25 பேர் பகவானால படைக்கப்பட்டவங்க யாருன்னு மட்டும் நம்ம இப்ப தெரிஞ்சுப்போம். 7 மகா ரிஷிகளை பகவான் படைச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகள். ஓகேவா? அவங்க அப்புறம் மனுக்கள் யாருன்னா மொத்தம் 14 மனுக்கள். என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்கள். பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே. இந்த 25 பேரை பகவான் படைச்சிட்டு பாக்கி இருக்கக்கூடிய அத்தனை உயிர்வாழிகளும் எங்கேருந்து வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிரஜாபதிகள்ட்ட. இந்த மனுக்கள் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரஜைகளை உற்பத்தி பண்றவங்க. ஓகேவா? அவங்க கிட்ட இருந்துதான் மத்த எல்லா உயிர்வாழிகளும் வந்தது. அப்ப 7 முனிவர்கள் மற்றும் அந்த 4 குமாரர்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கஷ்யபர், அத்ரி, வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், கௌதமர், ஜமதக்னி, அப்புறம் பாரத்வாஜர். இந்த 7 பேர் தான் சப்த ரிஷிகள். ஓகே, நம்ம இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்துக்குள்ள இருக்கக்கூடிய 7 ரிஷிகள். சப்த ரிஷிகள் யாரு அப்படின்னா இவங்க 7 பேரும். அப்புறம் அதுக்கு முன்னாடி 4 குமாரர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மாவோட பசங்க அவங்க 4 பேரும். சனகர், சனாதனர், சனந்தர், சனத்குமாரர், இந்த 4 பேரு. அப்புறம் மனுக்கள் 14 மனுக்கள். இவங்க 25 பேரை தான் பகவான் தன்னுடைய மனசால ஃபர்ஸ்ட் தோற்றுவிக்கிறாங்க. माताजी नेक्स्ट श्लोक. यस माताजी. एदां विभूतिं योगं च मम यो वेत्ति तत्त्वतः सो विकल्पेन योगेन युज्यते नात्र संशयः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. அந்த 4 குமாரர்கள் தோன்றாங்க. அப்புறமேட்டு ருத்ரர் வராங்க. 7 ரிஷிகளை உண்டு பண்றாங்க. அவங்கள்ட்ட இருந்து தான் அந்த 25 பேர்கிட்ட இருந்தா நம்ம எல்லாரும் உற்பத்தி ஆகிறோம். ஓகேவா? அதோட உங்களுக்கு வந்து அந்த விஷயம் உங்களுக்கு புரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ முதல்ல உற்பத்தி பண்ணது யாரு அப்படின்னா பிரம்மாவுக்கு அப்புறம் அந்த 25 பேரு. பாக்கி இருக்கக்கூடிய நம்ம எல்லாரையும் யார் கொடுத்தாங்க, யாரில் தோற்றுவிச்சாங்க அப்படின்னா பிரம்மர் தான் தோற்றுவிச்சாங்க. எனது இத்தகைய வைபவத்தையும் யோக சக்தியும் பகவானுடைய இந்த ஒரு ஆப்பியலன்ஸ் இருக்குல்ல, இதையும் இந்த யோக சக்தி எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான். இந்த மாதிரி ஜீவாத்மாக்கள் எல்லாம் தோன்றுனது யாரால, அவங்களுடைய தோற்றம்ங்கிறது எப்படி வந்தது அப்படிங்கிற ஞானம் தெரிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தூய பக்தர்களா மட்டும்தான் இருக்க முடியும். களங்கமற்ற பக்தி தொண்டில் அவன் ஈடுபடுகின்றான். இதில் சந்தேகம் எதுவும் இல்லை. பிரம்மா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிதாமகர்னு சொல்லுவாங்க. நமக்கு எல்லாம் தாத்தா பிரம்மா. ஓகேவா? அப்ப கிருஷ்ணர் யாரு அப்படின்னா பரபிதாமகர்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிரம்மாவுக்கே அப்பா அப்படிங்கிற முறையில கிருஷ்ணர் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா பரபிதாமகர். பிரம்மா நமக்கெல்லாம் யாரு அப்படின்னா தாத்தா அப்படிங்கிற முறையில வரும். ஓகேவா? ஏன்னா பிரம்மாவுக்கு அப்புறம் தான் இந்த 25 பேரு. இந்த மனுக்களுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாம் பிறந்தோம். அப்படிங்கறனால இந்த 14 மனுக்களும் பிரஜாபதிகள் அத்தனை பேரும் நமக்கு யாரா வரும் அப்படின்னா பிதாவா வரும். பிதாவுக்கு பிதா யாரு அப்படின்னா பிரம்மா. ஓகேவா? சோ பிரம்மாவை என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா பிதாமகர், தாத்தான்னு.
அப்ப பிரம்மாவுக்கே தோற்றம் கொடுத்தது யாரு அப்படின்னா பகவான். அவங்கள பரபிதாமகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஞானம். ஓகேவா? இதெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு மூலம் யாரு, நம்மளுடைய ஆணிவேர் யாருங்கிற விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா, நம்ம கலங்கமற்ற பக்தி தொண்டுல நம்ம ஈடுபடுத்திப்போம். 10.8 methods. Yes, Mataji. अहं सर्वस्य प्रभवः मत्तः सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां बुधा भाव समन्विताः. हरे कृष्ण माताजी. இதுல இருந்து சதுர்ஸ்லோகி ஆரம்பிக்குது. 8, 9, 10 and 11 இந்த 4 ஸ்லோகாஸ் வந்து சதுர்ஸ்லோகிஸ், வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ். ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே, பகவான் தான். இதை நம்ம போன சாப்டர்ஸ்ல எல்லாம் பார்த்துட்டு தான் வந்தோம். பகவான் என்ன அப்படின்னா ஆன்மீக உலகத்தையும் அவங்க தான் படைச்சாங்க, இந்த ஜட உலகம் பௌதிக உலகத்துக்கும் படைச்சவங்க அவங்கதான். சோ 2 உலகங்களுக்கும் மூலம் நானே, எல்லாம் என்னிடமிருந்து தோன்றுகின்றன. எஸ், ஹீ இஸ் அ கிரியேட்டர். இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். கிருஷ்ணர் தான் மூலம் அப்படின்னு ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள என்னன்னு சொல்றாங்க பகவான்? அவங்கள அறிஞர்கள், அவங்கதான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட், இருக்கக்கூடிய அனைத்திற்கும் மூலம் அவங்கதான். பிரம்மா, சிவன் உட்பட, அப்புறம் நீர், அப்புறம் காற்று, அப்புறம் ஆகாயம், அப்புறம் வருண பகவான், அப்புறம் சூரிய கடவுள், சந்திரன், இருக்கக்கூடிய அனைத்து தேவாதி தேவர்கள் எல்லாருமே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானால படைக்கப்பட்டவங்க. இது நமக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம ஆட்டோமேட்டிக்கா யாருக்கு நம்மளோட தொண்டு செய்ய ஆரம்பிப்போம், யாரை நம்ம பக்தி பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்னா பகவானை தான். சோ பகவானை நம்மளுக்கு வந்து அவங்களோட உருவத்தை நம்மளோட மனசுல ஏத்துக்கிட்டு இதயபூர்வமா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்கள வழிபட ஆரம்பிக்கலாம். 10.9 மாதாஜி. Yes, Mataji. मच्चित्ता मत्कदप्राणाः बोधयन्त परस्परं कथयन्तश्च मां नित्यं दुष्यन्ति च रमन्ति च. हरे कृष्ण माताजी. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கி உள்ளன. தூய பக்தர்கள் பகவானோட டிவோஷனல் சர்வீஸ் பண்ணவங்க எல்லாருமே அவங்களோட இயல்பு என்னவா இருக்கும் அப்படின்னா அவங்களோட போன சாப்டர் 9th சாப்டர் லாஸ்ட் ஸ்லோகம் என்ன படிச்சோம் அப்படின்னா மச்சிதா மத்கதா சாரி என்ன சொன்னாங்க அப்படின்னா எல்லா மண்மனாம பக்தோ. ஓகேவா? எந்த நேரமும் என்னுடைய மனசை என்னில் லயிக்கணும் அப்படின்னு பகவான் சொன்னாங்க. ஓகேவா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுடைய சிந்தனை, அவங்களோட செயல்பாடு, அவங்களோட புலன்கள் எல்லாமே யாருக்காக செயல்படணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தர்களோட செயல்பாடுகள் அத்தனையும் பகவானுக்காக. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. பக்தி தொண்டு தான் அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே. என்ன அப்படின்னா பக்தி தொண்டு தான். அவங்க தன்னை கம்ப்ளீட்டா பகவான்கிட்ட சரண்டர் பண்ணிக்கிறாங்க. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். தங்களுக்குள் உரையாடுவதெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிவோட்டிஸ் என்ன ஒருத்தவங்களா இருப்பாங்க, டிவோட்டிஸ் நிறைய பேரு. அவ்வளோ டிவோட்டிஸ் என்ன செய்வாங்க, அசோசியேட் பண்ணிக்கணும். நம்ம சொல்லியிருக்கிறோம்ல ஏபிசிடியில ஒண்ணு சொல்லியிருக்கிறோம், அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டிஸ்ங்கிறது ரொம்ப முக்கியம். பக்தி நிலையிலேயே இது என்ன இருக்கு? ஓகேவா? பக்தி நிலை நம்ம வந்து பக்தி பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாலே முதல்ல நம்பிக்கை வேணும், ஸ்ரத்தா வேணும். அடுத்தது பஜனக்கிரியா, நம்ம வந்து பஜனைகள் பாடணும், ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்ணணும். மூணாவதே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாது சங்கம் தான். ஓகேவா? சாது சங்கம் அப்படிங்கிறதுக்கு இருக்கிற இம்பார்ட்டன்ஸ்ங்கிறது வேற எதுக்கும் இல்லை. அது என்ன பண்ணும், நம்ம ஓரளவுக்கு ப்ராக்ரஸ் ஆயிட்டு இருக்கும் போது நமக்கு அந்த பாத்துல இருந்து டிவேட் ஆனா கூட அந்த அசோசியேஷன் ஆஃப் டிவோட்டிஸ்ங்கிறது என்ன பண்ணும், நம்மள மறுபடியும் அதே பாத்துக்கே கொண்டு வந்துடும். ஓகேவா? ஏன் அப்படின்னா 4 பேர் ஒன்னா சேர்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், 4 வேறுபட்ட கதைகளை பேசுவோம் சாதாரண மனிதர்களா இருந்தா. ஆனா பக்தர்களாகிய நம்ம எல்லாரும் ஒண்ணு கூடணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட மெயின் டாபிக் என்னவா இருக்கும் அப்படின்னா பகவானை பத்தி தான் இருக்கும். சோ அவங்களுக்கு நம்ம எல்லாரும் என்ன செய்வோம், அவங்கள பத்தின லீலைகள், அவங்களோட புகழாரங்கள், இதுல ஏதாவது ஒரு விஷயம் தான் அதுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஒருவருக்கொருவர் அவங்க தங்களுக்குள் உரையாடுவதிலும் உபதேசித்துக் கொள்வதிலும் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். அதுவே உங்களுக்கு கிரேட் பிளிஸ், ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடியது அதுதான். சத் சங்கம், அந்த சாது சங்கத்தோட ஒரு பெருமை உணர்த்துற ஒரு கதை ஒண்ணு சொல்றேன். நாரத புராணத்துல வருது. நாரதர் ஒருத்தர் என்ன பண்ணாங்க அப்படின்னா சாது சங்கம் சத் சங்கம்னு சொல்றீங்களே, பகவானை பத்தி ஒருத்தவங்க சொல்லும் போது அதை எல்லாரும் இருந்து கேட்கறது, அல்லது எல்லா டிவோட்டிஸும் ஒன்னா உட்காந்து பகவானை பத்தி பேசுறது. ஓகேவா? ஒண்ணு சத் சங்கம்னு எடுத்துக்கலாம், இல்ல சாது சங்கம்னு எடுத்துக்கலாம். ரெண்டுமே வந்து ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றீங்களே, அதோட பெருமை என்ன அப்படின்ட்டு கேக்குறாங்க நாரதர். அதுக்கு பகவான் என்ன சொல்றாங்க, நீ என்கிட்ட கேக்குறத விட அந்த ஊருக்குள்ள போய் அந்த ஊர்ல அந்த காட்டுல ஊர்ல பக்கத்துல இருக்கிற மரத்துல உட்காந்துருக்க அந்த பேய போய் கேளு. உடனே நாரதர் என்ன பண்றாங்க, அந்த பேய் கிட்ட போய் கேக்குறாங்க, இந்த சத் சங்கம் சாது சங்கம் இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, இதோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டோன்னே அந்த பேய் என்ன சொல்லுது, அங்க இருக்கிற புலிகிட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு பேய் அந்த இடத்துல இருந்து காணா போயிடுது.
உடனே புலி கிட்ட போய் நாரதர் கேக்குறாரு, நீ என்ன கேக்குறத விட நீ இப்ப அந்த பசு, அந்த ஊருக்குள்ள ஒரு பசு அது இப்பதான் கன்று போடுது, அந்த கன்றுக்குட்டி கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலி செத்து போயிடுது. ஓகேவா? போய் அந்த கன்று கிட்ட கேக்குறாரு. அப்போதான் போட்டிருக்கு, அந்த கன்று அப்பதான் போட்டிருக்கு. அதுகிட்ட போய் சத் சங்கம், சாது சங்கம் இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, அதுக்கு வேல்யூ அவ்வளவா அப்படின்னு கேக்குறாரு. கேட்டோன்னே இந்த பசங்கிட்ட என்ன சொல்லுது, இந்த ஊர்ல இப்பதான் அந்தனருக்கு குழந்தை பிறந்திருக்கு, அந்த பிறந்த குழந்தையை போய் கேளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசு கன்றும் செத்து போயிடுது. இவருக்கு அந்தனர் வீட்டுக்கு போயிடுறாரு. போன விட்டு இவருக்கு யோசனை வந்துருது. என்ன பயம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கேட்டவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, இன்னொருத்தவங்கள்ட்ட கேளுன்னு சொல்லிட்டு இங்க உடனே அவங்க மரணம் சம்பவிச்சிருது அவங்களுக்கு. இப்ப பிராமணருக்கு, அந்த அந்தணருக்கு ரொம்ப நாள் கழிச்சு அந்த குழந்தைங்கிறது பிறந்திருக்குது. இப்ப போய் நம்ம அந்த குழந்தைகிட்ட இந்த கேள்வியை கேட்டு அந்த குழந்தைக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு முடிவுங்கிறது வந்துருச்சுன்னா என்ன செய்யுதுன்னு ஒரு பயம் அவருக்கு வருது. அதனால அந்த குழந்தைகிட்ட போய் பேசவே இல்லை, சும்மாவே நின்னுட்டு இருக்கிறாரு. அந்த குழந்தையே வாய் திறந்து கேக்குதான், என்ன நாரதரே நீங்க வந்தது என்ன விஷயம், சாது சங்கம் அதை பத்தின இம்பார்ட்டன்ஸ் என்ன, அதுக்கு வேல்யூ என்ன அப்படின்னு கேட்க வந்தீங்க, ஏன் கேட்காம இருக்கிறீங்க அப்படின்னு அந்த குழந்தையே வாயை திறந்து பேசுச்சு. உடனே நாரதருக்கு அவ்வளவு ஆச்சரியம் தாங்க முடியல, பிறந்த குழந்தை வாய் திறந்து பேசுதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த குழந்தை சொல்லுது, உங்களை நீங்க வந்து கேட்க உடனே ஃபர்ஸ்ட் பேய் கிட்ட வந்து கேட்டீங்களா, அந்த பேய்க்கு அந்த புலியோட ரூபம் கிடைச்சது. சாது சங்கம் அப்படின்னு ஒரு கேள்வி வந்து நீங்க கேட்கும் போதே அந்த வார்த்தையை காதால கேட்ட உடனே அந்த பேய்க்கு என்ன கிடைச்சது, ரூபம் கிடைச்சது. அடுத்தது அந்த புலிகிட்ட போய் கேட்டீங்க, புலி அப்படிங்கிற அந்த உடல் எடுத்திருந்தது. அடுத்தது என்ன அப்படின்னா இன்னும் சற்று மேலான ஒரு ரூபத்தை எடுத்தது. ஓகே, அந்த ஆத்மா, புலியோட உடலுக்குள்ள இருந்த ஆத்மா என்ன பண்ணுச்சு, இந்த சத் சங்கம், சாது சங்கம்ங்கிற வேர்டு காதுல விழுந்த உடனேயே அது என்ன, அந்த அந்த உடலை விட்டுட்டு பசுங்கன்றா வந்து அது அந்த ஆத்மாக்குள்ள, அந்த ஆத்மா அந்த பசுவோட கன்று ரூபத்துல வந்து இருந்தது. நீங்க போய் அந்த கன்றுக்குட்டி கிட்ட கேட்ட உடனே அந்த வார்த்தை காதுல விழுந்த உடனே கன்றுக்குட்டியானது இந்த குழந்தையோட ஜீவனுக்குள்ள வந்துருச்சு. ஓகேவா? அது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க உங்களை மாதிரியான ஒரு சாது, உங்களை மாதிரியான ஒருத்தவங்கள்ட்ட இந்த வேர்டை கேட்கறது உங்களோட அசோசியேட் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு ரீசன்னாலேயே இப்ப மறுபடியும் நான் என்ன ஆகுறேன் அப்படின்னா எலிவேட் ஆகுறேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை இறந்து போயிடுது. ஓகேவா? சோ அந்த ஒரு வேர்டு, அந்த வேர்டை கேட்கறதுனாலையும் அந்த மாதிரி ஒரு சாதுவோட நம்மளோட அசோசியேஷனை நம்ம பில்டப் பண்ணிக்கிறதுனாலயும் நமக்கு என்ன வருது அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில எலிவேஷன்ங்கிறது வந்துகிட்டே இருக்கு பாருங்க. ஓகேவா? இதுதான் இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் சாது சங்கம். டிவோட்டிஸ் அசோசியேஷன்ங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதோட அதோட பெருமையை உணர்த்துறதுக்கான கதை தான் இது. ஓகேவா? சோ நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்தோம், டிவோட்டிஸ் எல்லாரும் ஒன்னா இருந்தோம்னா நம்ம பேசிக்கிறது என்ன மாதிரியான விஷயம் அப்படின்னா பகவானோட நாமம், பகவானோட லீலைகள், அவங்கள பத்தின கதைகள், அது எல்லாத்தையும் தான் சொல்லிக்கிறது. அவங்களோட ஸ்லோகங்களை ஒன்னா பாடுறது, கீர்த்தனங்கள் படிக்கிறது, இதெல்லாம் தான் இருக்கும். இதுல என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு திருப்தியும் ஆனந்தமும் இருக்கும். மாதாஜி 10.10. Yes, Mataji. तेषां सददयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन माम् उपयान्ति ते. हरे कृष्ण माताजी. எனது அன்பு தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு, பகவானோட பக்தி தொண்டுல கண்டினியூஸா வித்தவுட் எனி டிவியேஷன் அன்பிளின்ஸ்டு டிவோட்டி அசோசியேஷன் என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். பகவானுக்கு அவங்கள போய் சேரணும், ஏன்னா நம்ம பக்தி தொண்டு ஏன் பண்றோம், அவங்கள ரீச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். சோ அவங்கள்ட்ட வந்தடைவதற்கான அறிவை வந்து யார் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த ஞானத்தை பகவானே வழங்குகிறாங்க. 10.11 மாதாஜி. Yes, Mataji. तेषाम् एवानुकम्पार्थम् अहम् अज्ञानजं तमः नाशयामि आत्मभावस्तः ஞானதீபேன பாஸ்வதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா ஞான தீபேன. ஓகேவா? அதாவது விசேஷ கருணை, பகவான் வந்து பக்தர்கள்ட்ட விசேஷ கருணையை காட்டுறாங்க. எப்படி காட்டுறாங்க அப்படின்னா அவர்களுடைய இதயத்துல வசிக்கிறாங்க. ஓகேவா? எல்லா ஜீவாத்மாக்களுக்குள்ளயும் இருக்கிறது யாரு அப்படின்னா பரமாத்மா. எல்லோருடைய இதயத்திலும் வசிக்கக்கூடிய நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடரிடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். ஒரு ரூம்ல ஃபுல் இருட்டா இருக்குது, அங்க கொண்டு வந்து ஒரு விளக்கு ஏத்தி வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அந்த இருட்டுங்கிறது அங்க இருக்குமா? presence of light அப்படிங்கும்போது ஆப்சன்ஸ். ஓகேவா? அந்த இருள் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா போயிடுது. அதே மாதிரி நம்மளோட மனசுக்குள்ளேயும் பக்தி அப்படிங்கிறது வந்துருச்சு, பக்தி தொண்டு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சு, பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட மனசுல இருக்கிற அறியாமை அப்படிங்கிற இருள் போயிடும். ஓகேவா? சோ மனசுக்குள்ள ஆல்ரெடி யார் இருக்கிறா அப்படின்னா who is residing there அப்படின்னா பரமாத்மா ஸ்வரூபத்துல பகவான் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, ஞானம் என்னும் சுடர்விடும் தீபம். ஓகேவா? அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட அறியாமை போக்கக்கூடிய ஒரு விளக்கு, இருட்ட போக்கக்கூடிய ஒரு வெளிச்சம் அவங்க. ஓகேவா? அவங்கதான் நமக்கு என்ன பண்றாங்க, ததாமி புத்தி யோகம் தம். ஓகேவா? நம்ம அவங்களை எப்படி போய் சேரணும் அப்படிங்கிற வழியும் அவங்களே காட்டுறாங்க, அந்த அறிவையும் அவங்களே கொடுக்குறாங்க. துருவன் ஸ்டோரி நேற்று கிளாஸ்ல நம்ம பார்த்தோம்ல, துருவன்
துருவ மகாராஜா அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ரொம்ப குழந்தையா இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆசை வருது. அவங்க அப்பாவோட மடியில உட்காரணும்னு. ஓகேவா? இது பாகவதத்துல வர ஒரு கதை இது. உத்தானபாதன் அப்படின்னு ஒரு ராஜா. இந்த உத்தானபாதனுக்கு வந்து மொத்தம் வந்து 2 ஒய்ஃப். சுனிதி, சுருச்சி அப்படின்னு 2 ஒய்ஃப் உண்டு. ஓகேவா? சுனிதி பெரியவங்க, சுருச்சிங்கிறது சின்னவங்க. சுனிதிக்கு பிறந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா துருவன். சுருச்சிக்கு வந்து உத்தமன் அப்படின்னு ஒரு குழந்தை பிறக்கும். 2 பேரும் அந்த 2 ஒய்ஃப்ல வந்து உத்தானபாதனுக்கு எப்பவுமே 2வது ஒய்ஃப் சுருச்சிய தான் பிடிக்கும். அதனால அவங்களோட மாளிகையிலேயே தான் அவங்க எப்பவுமே இருப்பாங்க. அவங்களோட குழந்தை உத்தமன தான் அவங்க எப்பவுமே விளையாண்டுட்டே இருப்பாங்க. அவங்கள மடியில வச்சு கொஞ்சிட்டு இருப்பாங்க. சுனிதி அவங்க வீட்டுக்கு மாளிகைக்கு உத்தானபாதன் மகாராஜா வரவே மாட்டாங்க. அதனால துருவனுக்கு என்ன அப்படின்னா, அப்பா பாசம் அப்படிங்கிறது கிடைக்காம போயிடும். ஒரு நாள் வந்து துருவன் என்ன செய்வாங்க அப்படின்னா, நாம போய் வந்து அப்பாவோட விளையாடணும் அப்படிங்கிற ஆசை வந்தோனே, அம்மாட்ட கேட்கறாங்க. சுனிதிட்ட கேட்கறாங்க. "அம்மா நான் அப்பாவ பார்க்கணும்." அப்படின்னோனே, "நீ வந்து சின்ன அம்மா அவங்க வீட்டுக்கு நீ போ. சுருச்சி அவங்க வீட்ல தான் அப்பா இருப்பாங்க. நீ போயிட்டு அப்பாவோட விளையாண்டுட்டு வா." அப்படின்னு சொல்லி சுனிதி சொன்னோனே, இவங்க சுருச்சி அவங்க மாளிகைக்கு போறாங்க. பார்த்தா அங்க வந்து தன்னோட தம்பி அவங்கள வச்சுட்டு அவங்க விளையாண்டுட்டு இருக்கிறது தெரிஞ்சது. இவரும் துருவனும் ஓடி போய் அப்பாவோட மடியில ஏறுறதுக்கு பார்க்கறாங்க. அப்ப சுருச்சி அவங்கள புடிச்சு தள்ளி விட்டுர்றாங்க. தள்ளி விட்டுட்டு உனக்கு வந்து அப்பாவோட மடியும் கிடையாது. இந்த இந்த நாட்ட ஆள்றதுக்கான முடியும் உனக்கு கிடையாது. ஓகேவா? இதுக்கான இந்த ராஜாவாகக்கூடிய தகுதியும் உனக்கு கிடையாது. ஏன் அப்படின்னா, நீ என்னுடைய வயித்துல நீ மகனா பொறக்கல. என் பையன் தான் அந்த நாட்ட ஆளப் போறான் அப்படின்னு சொல்லி, உனக்கு அப்பாவோட பாசமும் உனக்கு கிடைக்காதுன்னு சொல்லி தள்ளி விட்டோனே, அழுதுட்டே குழந்தை மறுபடியும் ஓடி வருது. இது நடந்தபோது வயசு 5 துருவனுக்கு வயசு 5. வந்து சுனிதிட்ட சொல்லுது, "அம்மா அந்த மாதிரி அப்பாவோட மடியில உட்கார விடாம சுருச்சி அவங்க சிற்றன்னைய வந்து என்ன தள்ளி விட்டுட்டாங்க." அப்படின்னோனே, "நீ காட்டுக்கு போ. உனக்கு என்ன தேவையோ நீ போய் பகவான்ட்ட நீ வந்து அவங்கள நோக்கி தவம் பண்ணி, உனக்கான ஆசைகள் எல்லாத்தையும் நீ பூர்த்தி பண்ணிக்கோ." அப்படின்னு சுனிதி அவங்க சொல்லிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் வேற வழி தெரியல. அதனால சொல்லிடுறாங்க. உடனே குழந்தை ஓடுது காட்ட நோக்கி. அப்ப எதிர்ல நாரதர் வராங்க. நாரதர் வரவங்க குழந்தைய நிறுத்தி, "எங்க போற?" அப்படின்னா, "நான் காட்டுக்கு தவம் பண்ண போறேன்." ஐயோ! காடுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு இடம். அங்க நெறைய கொடூர விலங்குகள்லாம் இருக்கும். அதெல்லாம் உன்ன அடிச்சு சாப்பிட்டுரும். நீ அங்க போக்கூடாது அப்படின்னு சொன்னேன். இல்ல நான் என்னுடைய பாதையில நான் வந்து டிட்டர்மைண்டா இருக்கிறேன். நான் போயிட்டு நான் பகவான வேண்டி எனக்கு வேணுங்கிற வரத்த நான் வாங்கிக்க போறேன். நான் வந்து எங்க அப்பாவோட மடியில உட்காரணும். அப்புறம் இந்த நாட்ட நான் அரசாட்சி பண்ணணும் அப்படின்னு அவரு சொல்றாரு. ஆக காட்டுக்கு தவம் பண்ண போகும்போது அவரோட ஆசை எப்படி இருக்கு அப்படின்னா, ஜட ஆசையா தான் இருக்கு. ஏன்னா 5 வயசு குழந்தை தானே அதுக்கு என்ன தெரியும்? அதனால அது அப்படி தன்னோட ஆசைய வெளிப்படுத்துது. நாரதர் வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிறத சொல்லி நீ வந்து தவம் இரு அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுத்து அனுப்புறாங்க. சொல்லிட்டு வந்து இங்க உத்தானபாதனை பார்த்து உன்னோட பையன் துருவன் வந்து காட்டுக்கு இந்த மாதிரி தவம் பண்றதுக்கா போயிட்டாங்க அப்படின்னு உத்தானபாதனுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது. ஐயோ நம்மளோட குழந்தை அங்க போய் ரொம்ப கஷ்டப்பட போகுது அப்படின்னு. ஆனா நாரதர் வந்து தெளிவு வைக்கிறாரு. இல்ல இது வந்து பகவானை வந்து திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் உன் பையன் போயிருக்கிறான். இவன் உன்னுடைய குலத்தையே விளங்க செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய மகாராஜாவா வருவான் நீ அப்படின்னு நான் வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லி உத்தானபாத்தனை வந்து சமாதானப்படுத்திடுறாங்க நாரதர். காட்டுக்கு போன துருவன் என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். அங்க போயிட்டு முதல்ல 3 நாளைக்கு ஒரு தடவ பழம் சாப்பிடுறாங்க. அப்புறம் தவம் பண்றாங்க. 6 நாளைக்கு ஒரு தடவ அதுக்கப்புறம் அந்த பழத்த கட் பண்ணிட்டு 6 நாளைக்கு ஒரு தடவ வெறும் புல் மட்டும் சாப்பிடுறாங்க. அப்புறமேட்டு 9 டேஸ் ஒன்ஸ் மட்டும் தான் ஆகாரம். அதுவும் என்ன அப்படின்னா தண்ணி மட்டும் குடிக்கிறாங்க. அப்புறம் 12 டேஸ் ஒன்ஸ் தான் காற்ற மட்டும் சுவாசிக்கிறாங்க. அப்புறம் அதுவும் கிடையாது நிறுத்திடுறாங்க. ஓகேவா? எப்படி நின்னுட்டு தவம் பண்றாங்க? இது உணவு. எப்படி நின்னுட்டு தவம் பண்றாங்க அப்படின்னா, வலது காலோட பெருவிரல மட்டும் பூமியில ஊனி, இடது கால எடுத்து இந்த வலது காலோட தொடை மேல வச்சுட்டு, அதாவது ஒற்றை கால், அதுல ஒற்றை விரல்ல நிக்கிறாங்க. ஓகேவா? 2 கையும் மேல தூக்கி பிடிச்சுட்டு, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்த உச்சாரணம் பண்ணி தொடர்ந்து அவங்க வந்து தவம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. காட்டு விலங்குகள்லாம் கம்ப்ளீட்டா டிஸ்டர்ப் ஆகுது. உலகமே அதிருது. அவங்களோட பாதத்துல கால்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு விரலோட அழுத்தத்துல பூமியே கீழ போகுது. சோ எல்லா இயக்கங்களும் ஸ்தம்பிக்க ஆரம்பிச்சோனே, தேவர்கள் எல்லாரும் ஒண்ணு கூடி போய் நாராயணன்ட்ட சொல்றாங்க. பகவானே இந்த மாரி துருவனோட இந்த ஒரு தவம் அப்படிங்கிறது எங்க எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய கஷ்டத்த குடுக்குது. நீங்க போய் அவர் என்ன வேண்டுறாங்களோ அத நீங்க வந்து குடுத்துருங்க அப்படின்னு சொன்னோனே, பகவான் வராங்க. வந்து அவங்க கையில இருக்க பாஞ்சஜன்ய சங்கு வச்சு அவங்களோட தலை மேல வருடுறாங்க. வருடிட்டு உனக்கு என்ன வேண்டும் கேளு அப்படின்னோனே, இந்த குழந்தை எதுக்காக பண்ணுது? இந்த நாடு வேணும், தன்னோட அப்பாவோட பாசம் வேணும் அப்படின்னத. உனக்கு இத விட சிறந்ததான ஒரு இடத்த நான் உனக்கு குடுக்குறேன். துருவா அப்படின்னே ஒரு பிளானட் இருக்கு பார்த்தீங்களா? அங்க அந்த மாதிரியான ஒரு இடத்த நான் உனக்கு குடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பகவான் அவங்கள பிளெஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? சோ அவங்கள அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு கொண்டு போறது, அப்படி ஒரு சிறப்பான ஒரு துருவ மகாராஜாவா ஆக்குனது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவான் அவங்களோட மனசுல ஏத்தி வச்ச அந்த ஒரு ஒளி விளக்கு தான். அவங்க தான் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவம் பண்ணு அப்படின்னு சொன்னதே யாரு அப்படின்னா நாரதர்.
என்ன நாமாவை சொல்லி ஜபம் பண்ண சொன்னாங்க அப்படின்னா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓகேவா? அப்படி சொன்னதுனால உங்களுக்கு கிடைச்சது என்ன அப்படின்னா யாருக்குமே கிடைக்காத அந்த மாதிரியான ஒரு பொசிஷன் வந்து துருவனுக்கு கிடைச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா பகவானோட அந்த வழி நடத்துதல். ஓகேவா? சோ அவங்கள திரும்பி அதுக்கப்புறம் துருவ மகாராஜா மறுபடியும் வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு உத்தானபாதன்ட்ட அவங்க வந்து விழுந்து நமஸ்காரம் பண்றாங்க. உத்தானபாதன் என்ன பண்றாங்க, உன்னை நான் இவ்வளவு நாள் நான் மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு திருப்பி அந்த அரசு அந்த மரியாதையை ஃபுல்லா கம்ப்ளீட்டா துருவனுக்கு கொடுத்துட்டு அவங்க காட்டுக்கு போயிடுறாங்க. அவங்களோட தம்பி வந்து அந்த உத்தமன் அந்த பையன் அவங்கள வந்து ஒரு நாள் காட்டுல போகும்போது யக்ஷராஜன் வந்து கொலை பண்ணிடுறாங்க. சுருச்சி அவங்க வந்து காட்டுல போய் தன்னோட மகனை தேடும் போது மூங்கில்கள் உரையறதுனால சுருச்சியும் இறந்து போயிடுறாங்க. சோ இங்கே துருவ மகாராஜா ரொம்ப நாளைக்கு அவங்க ஆட்சி பண்ணி அதுக்கு மேல அவங்க வந்து துருவா கிரகத்துக்கு போயிட்டு அங்கேயும் அவங்க ரொம்ப நாள் சிறப்பா ஆட்சி பண்றாங்க. ஓகேவா? நித்தியமா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. சரியா? இது எதனால அப்படின்னா பகவானோட அருள் பெற்றவர்கள். அவங்களுக்கு பக்தி தொண்டு பண்ணணும். எந்த எதிர்பார்ப்பு என்னவா இருந்தது அப்படின்னா சாதாரண ஜட எதிர்பார்ப்பா தான் இருந்தது. ஆனா அதை விட்டுட்டு அவங்க என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா தூய பக்தி தொண்டு செய்யற ஒரு அனன்ய பக்தனா அவங்க ஆயிடுறாங்க. ஓகேவா? 10.12 and 13 Mataji. अर्जुन उवाच परं ब्रह्म परं ताम पवित्रं परमं भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवम् अजं विभुम् आहुस्त्वां ऋषयः सर्वे देवर्षिर्नारदस्तदा असिदो देवलो व्यासः स्वयं चैव प्रविशिमे. हरे कृष्ण माताजी. இந்த 4 சதுர்ஸ்லோகிஸ் 4 முடிஞ்சிருச்சு. இதை கேட்ட உடனே அர்ஜுனா இப்ப பதில் சொல்றாங்க. நீரே பரபிரம்மம். ஓகேவா? இதை கேட்ட உடனே அர்ஜுன் கம்ப்ளீட்டா ஒத்துறாங்க. ஃபுல் சரண்டர் ஆயிடுறாங்க. நீரே பரபிரம்மம், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். ஓகேவா? பரம்பிரம்ம, பரம்தாமம், பவித்ரம், பரமம் பவான். ஓகேவா? ஒன்னொன்னுத்து கூட மீனிங் தான் இது. நீரே பரபிரம்மம், இவங்கதான் பரபிரம்மம். இவங்க பரபிரம்மம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம எல்லாம் பிரம்மம், அவங்க பரபிரம்மம். ஓகேவா? என்ன அர்த்தம்? நித்தியமான பிரம்மம்னு அர்த்தம். நம்ம எல்லாம் வந்து இந்த ஜீவாத்மாக்கள்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் இந்த கலங்கங்களுக்கு உட்பட்டுட. ஓகேவா? கலங்கங்களுக்கு உட்பட்டு போறதுனால நம்ம ஜட செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இது எல்லாத்தையும் தோற்றுவிச்சாங்களே தவிர இதுக்கு அப்பாற்பட்டு நிக்கிறதுனால பகவான் என்ன சொல்றோம் அப்படின்னா பரபிரம்மம் சொல்றோம். அவங்க இருக்கக்கூடிய இடம் பரந்தாமம். ஓகேவா? அது உன்னதமான இருப்பிடம். அப்புறம் பவித்ரம் அப்படின்னா தூய்மையானவர்னு அர்த்தம். பரமம் பவான், பரம சத்தியம் அவங்கதான். நீரே நித்தியமானவர், திவ்யமானவங்க அவங்க, ஆதி தேவர், அப்புறம் பிறப்பற்றவர், மிக பெரியவர், அஜம் விபும். உண்மை பற்றி இதெல்லாம் அர்ஜுனன் சொல்றாங்க, லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு உண்மை பற்றி இந்த உண்மையினை நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இதை நான் மட்டும் சொல்லல. ஏன்னா பகவான் இப்ப சொல்றாங்க இந்த ஞானத்தை கொடுக்கறதுனால அர்ஜுனனுக்கு இது தெளிவாயிடுது. ஆனா இதை நான் மட்டும் சொல்லல, எனக்கு முன்னாடியே இந்த மாதிரி ரிஷிகள் அத்தனை பேரும் சொல்லியிருக்கிறாங்க. இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர் அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட் சரண்டர் பண்ணிடுறாங்க அர்ஜுனன் இந்த இடத்துல. 10.14-15 Mataji. Yes, Mataji. सर्वम् एतत्रुदं मन्ये यन्मां वदसि केशव न हि ते भगवन् व्यक्तिं विदुते वा न दानवाः स्वयम् एवात्मनात्मानं वेत्थ त्वं पुरुषोत्तम भूतभावन भूतेश தேவதேவ ஜெகத்பதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவான் இப்ப சதுர்ஸ்லோகில சொன்ன எல்லா விஷயங்களையும் அர்ஜுனன் என்ன பண்றாங்க, ஏத்துக்கிறாங்க. பகவானே, தேவர்களோ அசுரர்களோ மது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. ஏன்னா பகவான் தான் பிறப்பற்றவங்க, அவங்கதான் ஆதி. அப்படிங்கறனால அவங்க சொன்னா மட்டும்தான் அவங்களோட வைபவங்கள் என்ன நமக்கு தெரியும். அவங்களோட ஐஸ்வர்யங்கள் எல்லாம் அவங்க சொல்லிதான் நமக்கு தெரியும். நமக்கா தெரிஞ்சுக்கக்கூடிய ஞானம்ங்கிறது நிச்சயமே கிடையாது. அந்த ஞானத்தையும் ததாமி புத்தி யோகம் தான் சொல்லிட்டாங்க. உனக்கு வேணுங்கிற அந்த ஞானத்தையும் நான் தான் கொடுக்குறேன்னு பகவான் சொல்லிட்டாங்க. சோ தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். ஓகேவா? அவங்களோட இன்டர்னல் பொட்டன்சி இருக்குல்ல, அது மூலமா பகவான் தான் அவங்களாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். வேற யாரும் எந்த அளவுக்கு ஞானம் இருந்தாலும் கூட. ஏன்னா பகவானோட ஐஸ்வர்யங்கள்ல வந்து ஒரு 78% தான் பிரம்மாக்கே இருக்குது. ஓகேவா? பகவானை பத்தின கம்ப்ளீட்டா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணதுல முதல் ஜீவராசியான பிரம்மாவுக்கு எந்த அளவுக்கு தெரியும் அப்படின்னா 78% மட்டும்தான் பகவானை பத்தி புரிஞ்சுக்க முடியும். முதல் ஜீவராசியான அவங்களுக்கே அவ்வளவுதான் இருக்கு அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் எவ்வளவு இருக்கும்?
ரொம்ப மீகர் அமௌண்ட். ஓகேவா? அதெல்லாம் வந்து நம்மளால இம்மெஷரபிள், நான் கணக்கிலே வச்சுக்க முடியாத அளவுக்கு ரொம்ப கம்மியான மாதிரி தான் நமக்கு அந்த அறிவுங்கிறது உண்டு. சோ யாருக்கு பகவானை பத்தி நல்லா தெரியும்னா, பகவானுக்கு மட்டும்தான் அவங்களுடைய சக்திங்கிறது தெரியும். இது எப்படி இருக்கு அப்படின்னா, பகவானை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, 4 பிளைண்ட் மேன், ஓகேவா? 4 குருடர்கள் ஒரு யானையை ஃபிகர் அவுட் பண்றாங்க. அந்த கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு யானை ஒண்ணு நிக்குது. 4 குருடர்கள், கண் பார்வை அற்றவர்கள், ஓகேவா? அவங்க 4 பேரும் போயிட்டு ஒரு இடத்த டச் பண்றாங்க. ஒரு கண் பார்வை இல்லாதவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, அதோட யானையோட காதை போய் டச் பண்றாங்க. பார்த்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க, இது ஹேண்ட் ஃபேன் மாதிரி இருக்கு. அப்ப யானைங்கிறது ஒரு ஹேண்ட் ஃபேன். இந்த கை விசிறி சொல்லுவோம்ல அது அப்படின்னு அவங்க வந்து முடிச்சிடுறாங்க. இன்னொருத்தங்க என்ன செய்யறாங்க, போய் யானையோட அந்த தந்தம் இருக்கு பாத்தீங்களா, அதை தொட்டு பார்த்துட்டு இது மாட்டுடைய குழம்பு கொம்பு மாதிரி இருக்குது. சோ யானைங்கிறது கொம்பு அப்படின்னு சொல்லி அவங்க முடிச்சிடுறாங்க. இன்னொருத்தர் என்ன செய்யறாரு, அவரோட யானையோட வயிறை போய் தொட்டு பாக்குறாரு. தொட்டு பார்த்துட்டு இது வந்து தண்ணி நிரப்பி வைக்கிற பானை மாதிரி இருக்குது. சோ யானைங்கிறது பானை மாதிரி இருக்கும் போல இருக்குன்னு அவரு முடிச்சிடுறாரு. இன்னொருத்தவர் போய் என்ன செய்யறாரு, யானையோட கால்களை தொட்டு பாக்குறாரு. தூணா இருக்கிறது, தூணா இருக்குமா, 4 காலும் ஒரு காலை தொட்டு பார்த்துட்டு, ஓ இது வந்து தூண் மாதிரி இருக்கும் யானைங்கிறது அப்படின்னு சொல்லிடுறாரு. 4 பேரையும் ஒன்னா கூப்பிடுறாங்க. என்ன ஒருத்தவங்க சொல்றாங்க, யானைங்கிறது பானை இருக்குல்ல தண்ணி பிடிச்சு வைப்போம்ல அதுதான் யானை அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, தூண் இருக்கு பாத்தீங்களா அதுதான் யானைங்கிறாரு. இன்னொருத்தர் கை விசிறி மாதிரி இருக்கும்ல அதுதான் யானைங்கிறாரு. சோ ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட ரியலைசேஷன், ஓகேவா? ஏன்னா அவங்க பார்த்தது அவ்வளவு மட்டும்தான், அவங்களால உணர்ந்து கொள்ள முடிஞ்சது அவ்வளவு மட்டும்தான். உடனே நீங்க 4 பேர் சண்டை போட்டுக்காதீங்க. ஏன்னா ஒருத்தவங்க பார்த்ததை இன்னொருத்தவங்க பார்க்கல. அதாவது பாக்குறதுன்னா உணர்றது. 4 பேருக்குமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண் பார்வை இல்லாதவர்கள், ஓகேவா? அதனால அவங்களால உணரதான் முடியும். சோ நீ உணர்ந்ததை இன்னொருத்தவனால உணர முடியல. உன்னோட ரியலைசேஷன் கெப்பாசிட்டி அவனுக்கு இல்ல, அவனோடது உனக்கு இல்ல, ஓகேவா? ஆனா யானைங்கிறது நீங்க பார்த்த நாளோட இன்னும் நிறைய இருக்குது, ஓகேவா? நீ 4 தான் பார்த்த, ஆனா இதை விட அதிகமான விஷயங்கள் அந்த யானை கிட்ட இருக்குது. அதேதான் பகவான்கிறது. என்னோட ரியலைசேஷன் ஒரு மாதிரி இருக்கும், உங்களோட ரியலைசேஷன் ஒரு மாதிரி இருக்கும், பாலாஜி பிரிப்போட ரியலைசேஷன் ஒரு மாதிரி இருக்கும், துர்கா மத்தேஜ் ரியலைசேஷன் ஒரு மாதிரி இருக்கும். ஆனா இதுதான் பகவானா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. இது எல்லாமும் பகவான், இதுக்கு மேல இருக்கிறதும் பகவான், ஓகேவா? இது நமக்கு புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன செய்வோம், நம்மளோட ரியலைசேஷன்ல அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணுவோம், ஓகேவா? சோ இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்கு. அப்ப அதை என்னன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு என்ன பண்ணுவோம், அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம். அர்ஜுனன் இப்ப அதை தான் பண்ணாங்க. நீங்க உங்களோட விஷயங்கள் எல்லாத்தையும் எனக்கு விவரமாக கூறுங்கள்னு சொல்லுவாங்க. 10.16 மெத்தட்ஸ். வக்தும் அர்ஹஸ்ய சேஷேன திவ்யா ஹ்யாத்ம விபூதயः யாபிர்விபூதிபிர் லோகான் இமாம் ஸ்வம் வியாப்ய திஷ்டசி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எந்த வைபவங்களால் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்து இருக்கின்றீர்களோ, ஓகேவா? விபூதிகள், வைபவங்கள், ஐஸ்வர்யங்கள், குவாலிட்டிஸ் எல்லாம் ஒண்ணுதான் வச்சுக்கோங்க, ஓகேவா? எதால நீங்க வந்து இந்த உலகம் முழுவதும் உங்களை வியாபித்து வச்சிருக்கிறீங்களோ, தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள், ஓகேவா? இத அர்ஜுனன் இந்த இடத்துல கேக்குறாங்க. இது மூலமா நம்மளும் என்ன செய்ய போறோம் அப்படின்னா, பகவான் வைபவங்களை தெரிஞ்சுக்க போறோம். மத்தது 17-18. Yes, Mataji. Kadam vidyamaham yohin tvam sada prachintayan keshu keshu cha bhaveshu chintyosi bhagavan maya vistarenatmano yogam vibhutim cha janardana bhuya kadaya truptirhi shrunvado nasti me mrutam. Hare Krishna, ஹரே Mataji. கிருஷ்ணா. உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, இடையராது நினைப்பதும், ஓகேவா? நான் உண்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உண்மை நினைவில் கொள்ள முடியும்? உங்களை வந்து இந்த ரூபத்தை தவிர வேற எந்த ரூபம் வச்சு உங்களை நான் நினைவில் வச்சுக்க முடியும், ஓகேவா? ரொம்ப நேத்தி சொன்னோம்ல, ஒரு மாதவேந்திர பூரி கதை சொல்லும் போது என்ன சொன்னோம், அவங்க வந்து அவங்க பயங்கர பக்தியில வந்து அவங்க பரவச நிலையில இருப்பாங்க எப்பவுமே சொல்லியிருக்கிறோம். பாவ பக்தி, பிரேம பக்தி பண்ணக்கூடிய நிலை அவங்களோட பக்தி நிலைங்கிறது இருக்கலே 9th டாப் அதுதான், ஓகேவா? அவங்க வந்து வானம் வந்து மேகம் கருமூட்டமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன சொல்லுவாங்க, மேகமூட்டமா இருக்கு, கருமேக மூட்டமா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இருந்ததுனாலே அதுதான் கிருஷ்ணர் நினைச்சுக்கிட்டு அப்படி அதுல அவங்களோட ஆடலும் பாடலும் அப்படி இருக்கும், ஓகேவா? சோ அதை பார்த்தா கூட என்ன உங்களுக்கு ஞாபகம் வரும், பகவானை ஞாபகம் வரும். அவங்களோட நிறம், அவங்களோட மேனி நிறம் அந்த கலர் அப்படிங்கறதுனால அவங்களுக்கு அதை வச்சு அவங்க என்ன செய்வாங்க, அந்த உருவத்துல பகவானை பார்ப்பாங்க. சோ அதுதான் என்ன அப்படின்னா பெர்ஃபெக்ஷன்ல ஹையஸ்ட் ஸ்டேஜ் இதுதான். அந்த மாதிரி எந்த உருவத்துல எல்லாம் நீங்க உங்களை காமிப்பீங்க? ஜனார்த்தனா, உனது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை, எனக்கு சாட்டிஸ்பாக்சனே வரமாட்டேங்குது. சோ நீங்க நிறைய சொல்லுங்க. ஏனெனில் உன்னை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன்.
பகவான் அவங்களோட வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் எப்படி இருக்குதா, சுவைமிக்கதா இருக்குது. அதனால நான் அதை கேட்கணும்னு நினைக்கிறேன். சரியா? 10.19 மாதாஜி. Yes, Mataji. Shri Bhagavan Uvacha Hantate Kadishyami Divyahyatma Vibhudayah Pradanyada Purushresha Nastyanto Vistarasya Me. Hare Krishna Mataji. கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இதுக்கு பகவான் பதில் சொல்றாங்க. அர்ஜுனன் இதை சொல்லுங்கன்னு சொன்னோன்னா அதுக்கு பகவான், நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்கள் எல்லையற்றவை. விஸ்தரஸ்யமே அப்படின்னு, அதாவது அது எப்படி இருக்கும், லிமிட்லெஸ். ஓகேவா? அவ்வளவுத்தையும் என்னால உங்ககிட்ட காமிச்சுக்க முடியாது. அதனால அதுல முக்கியமானதை மட்டும் நான் சொல்றேன் அப்படின்னு இனிமேல் லிஸ்ட் அவுட் பண்றாங்க. மாதாஜி 20. Yes, Mataji. Yes. Aham Atma Gudokesha Sarvabhudashayasthidah Aham Adishcha Matyam Cha Bhutanam Anda Evacha. Hare Krishna Mataji. கிருஷ்ணா. குடாகேஷ அப்படின்னு யார சொல்றாங்க அப்படின்னா அர்ஜுனனை சொல்றாங்க. ஓகேவா? குடாகேஷன் அப்படின்னா தூக்கத்தை வென்றவனேன்னு அர்த்தம். அர்ஜுனனை அப்படி பகவான் நிறைய இடத்துல இருந்து நிறைய பேர் சொல்லி பகவானை கூப்பிடுவாங்க அர்ஜுனனை. இதுல குடாகேஷன் அப்படிங்கிறது அர்ஜுனனை குறிக்கக்கூடிய ஒரு பெயர். எல்லா உயிர்களின் இதயங்களிலும் வீற்றிருக்கும் பரமாத்மா நானே. ஃபர்ஸ்ட் அவங்களோட வைபவங்களை சொல்றாங்க. அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், எல்லா உயிர் வாழிகளையும் பார்க்கும்போது சமநோக்கோட பார்க்கணும். பண்டிதாக சமதர்ஷனக பார்த்தோம்ல நம்ம 4th சாப்டர்ல. என்ன அப்படின்னா, இருக்கக்கூடிய எல்லா உயிர் வாழிகளோடையும் அவங்க பரமாத்மாவும் உயிர் வாழுறாங்க. இதயங்களிலும் வீற்றிருக்கும் பரமாத்மா நானே. எல்லா உயிர்களின் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் நானே. எல்லா உயிர்களும் எங்க தோன்றுது, பிரபஞ்சத்துக்குள்ளதான் தோன்றுது. ஓகேவா? ஆகாய வெளியை தாண்டி காற்றுங்கிறது வீசலங்கிற மாதிரி இந்த பிரபஞ்சத்தை தாண்டி நம்ம எல்லாரும் வெளியில போக முடியாது. ஓகேவா? ஆத்மா மட்டும்தான் போகும். எப்ப போகும் அப்படின்னா, நூல் பிடிச்ச மாதிரி நான் சொன்னோம்ல, நம்ம அந்த கோலோக பிருந்தாவனம் கோலோக சார்ட் காமிக்கும் போது நம்ம இருக்கக்கூடிய லோகத்துல இருந்து பூர்லோகத்துல இருந்து பகவானை எப்படி ரீச் அவுட் பண்ணலாம் அப்படின்னா வித் த சாண்டிங். ஓகேவா? நம்ம விதைன்னு பக்திங்கிற விதையை போடுறோம். அதுக்கு நாம ஜபம் அப்படிங்கிற தண்ணியை ஊத்துறோம். அந்த விதைங்கிறது செடியாகி கொடியாகி அந்த கொடி என்ன பண்ணுது, ஆன்மீக வழியை கிழிச்சுக்கிட்டு போய் அது பகவானோட திருவடியை போய் சேருது. அந்த மாதிரி நம்ம பக்தி பண்ணணும். ஓகேவா? எல்லா உயிர்களின் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் நானே. பகவான் தான் எல்லா பிரபஞ்சங்களையும் அவங்கதான் உண்டாக்குறாங்க. ஸோ ஹி இஸ் அ கிரியேட்டர். அப்புறம் அவங்கதான் அதை மெயின்டைன் பண்றாங்க. அண்ட் தென் அதை அனிஹிலேட் பண்றதும் அவங்கதான். ஸோ பிகினிங், அப்புறம் மிடில், அப்புறம் எண்ட். 21 மாதாஜி. Yes, Mataji. Adityanam aham Vishnudyo Disham Ravir Amshuman Marichir Marudam Asmi Nashatranam aham Shashi. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. ஆதித்யர்களில் நான் வசு, விஷ்ணு. இப்ப இனிமேல் பகவான் எதுல தான் என்னவா இருக்குங்கிறது சொல்லிடுறாங்க. ஆதித்யர்களில் நான் விஷ்ணு, ஜோதிகளில் பிரகாசிக்கும் சூரியன், மருத்துக்களில் நான் மரிசி. மருத்து அப்படின்னா காற்றுன்னு அர்த்தம். வீசும் காற்று, 8 வகையான காற்று இருக்கு ஆகாயத்துல. அதுல ஒன்று மரிசி அப்படிங்கிற காற்று பகவான். நட்சத்திரங்களில் நான் நிலவு. அடுத்தது மாதாஜி 23. Yes, Mataji. Rudranam Shankarashchasmi Vitesho Yaksha Rakshasam Vasunam Bhavakaschasmi Meru Shikarinamaham. Hare Krishna Mataji. எல்லா ருத்ரர்களையும் நான் சிவபெருமான், சிவன். ஓகேவா? ருத்ரர்கள் எத்தனை பேரோ அதுல சிவபெருமான் யாரு அப்படின்னா அது பகவானுடைய அம்சம். அப்புறம் யக்ஷ ராட்சசர்களில் நான் செல்வத்தின் நிறைவன் குபேரன். யக்ஷன்ல குபேரனா இருக்கிறது பகவான் தான். வசுக்களில் அஷ்ட வசுக்கள், அதுல நெருப்பு அக்னி பகவானா இருக்கிறது பகவான் தான். மலைகளில் நான் மேரு. 24 மாதாஜி. Yes, Mataji. Prodasam cha mukyam mam vittim partha pruhaspatim senaninam maham skandah sarasam asmi sagarah. Hare Krishna Mataji. எல்லாத்துலயும் அஸ்மி அஸ்மின்னு வர்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நான். பகவான் தன்னை அவங்க சொல்லிக்கிறாங்க. அஸ்மின்னு வந்ததுன்னா நான் அர்த்தம். அர்ஜுனா, புரோகிதர்களில் தலைவரான பிரகஸ்பதியாக என்ன எறிந்துகொள். புரோகிதர்கள்ல பகவான் யாரு அப்படின்னா பிரகஸ்பதி. சேனாதிபதிகளில் கார்த்திகேயன். நீர்த்தேக்கங்களில் பகவான் சமுத்திரம். 25 மாதாஜி. Yes, Mataji. Maharshinam prahuraham kram asyegam aksharam yajnanam jaba yajñosmi stavaranam himalayah. Hare Krishna Mataji. மகாரிஷிகளில் நான் பிருகு. ரிஷிகள்ல பகவான் யாரு அப்படின்னா பிருகு முனிவர். சப்தங்களில் நான் திவ்யமான ஓம்காரம். யாகங்களில் நான்
திருநாம ஜபம், யஜ்ஞானாம் ஜப யக்னோஸ்மி. ஓகேவா? எந்த விதமான யாகங்கள் செஞ்சாலும் அதுல பகவான் என்ன யாகமா இருக்கிறாங்க அப்படின்னா திருநாம ஜபம். அதுதான் வந்து கலியுகத்துல பரிந்துரைக்கப்பட்டிருக்கிற யாகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம ஜபம் பண்றதுதான். அசையாதவனவற்றில் நான் இமயமலை. 26 மாதாஜி. Yes, Mataji. अश्वत्थ सर्ववृषाणां देवर्षीणां च नारदः गन्धर्वाणां चित्ररथः सिद्धानां कपिलो मुनिः. हरे कृष्ण माताजी. எல்லா மரங்களில் நான் ஆலமரம். இருக்கக்கூடிய மரங்கள்ல பகவான் யாரு அப்படின்னா ஆலமரமா இருக்காங்க. தேவ ரிஷிகளில் நாரதரா இருக்கிறாங்க. கந்தர்வர்கள் பாடல்கள் ஆடல்கள் அதெல்லாம் பண்றவங்க அவங்கள சித்திரரதனா இருக்கிறாங்க. சித்தர்களில் அவங்க கபிலமுனி. 28 மாதாஜி. Yes, Mataji. आयुधानामहं वज्रं धेनूनामस्मि कामधुक् प्रजनश्चास्मि कन्दर्पः सर्पाणाम् अस्मि वासुकिः. हरे कृष्ण माताजी. கிருஷ்ணா. ஆயுதங்களில் பகவான் யாரு அப்படின்னா வஜ்ராயுதம், தண்டர் போல்ட். பசுக்களில் நான் சுரபி பசு. இனவிருத்தியார்களில் நான் காமதேவனான மன்மதன். சர்பங்களில் நான் வாசுகி. 29 மாதாஜி. अनन्तश्चास्मि नागानां वरुणो यादसामहन् पितॄणाम् अर्यमा चास्मि यमदामहन्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. நாகங்களில் நான் அனந்தன். அப்புறம் நீர்வாழினங்களில் நான் வருணதேவன். முன்னோர்களில் பகவான் யாரு அப்படின்னா அரியமா. ஓகேவா? முன்னோருக்காக ஒரு உலகம் இருக்குல்ல, பித்ரு உலகம் இருக்குல்ல, அதுல அரியமா காட் அவங்கதான். நீதிபதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமன். ஏன்னா தர்ம தேவதை எது, ஓகேவா? எது ரைட்டு எது ராங் அப்படின்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரியான நல்லது கெட்டது அதை கொடுக்கக்கூடியது. சோ நீதிபதி அப்படின்னு கரெக்டான நீதிவான் யாரு அப்படின்னா யமன், யமராஜா அவங்கதான். 30 மாதாஜி. प्रह्लादश्चास्मि दैत्यानां कालकलयदाम् अहं मृगाणां चमृकेन्द्रोऽहं वैनतेयश्च पक्षिणां. हरे कृष्ण माताजी. தைத்திய அசுரர்களில் பக்தியில் சிறந்த பிரகல்லாதன் நான். ஓகேவா? அந்த தைத்தியர்கள் அப்படின்னா யாரு அப்படின்னா திதி அதிதி 2 பேரும் உண்டு. அதுல வந்து அதிதி அவங்களோட பசங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அசுரர்கள். அசுரர்களோட வம்சத்துல வந்து பிரகல்லாதன் தான் வந்து பக்தியில் சிறந்த பிறந்த. பிரகல்லாதனா யாரு அப்படின்னா பகவானுடைய அம்சம் தான் பிரகல்லாதன். அடக்கி ஆள்பவற்றில் நான் காலம். மிருகங்களில் நான் சிங்கம். பறவைகளில் நான் கருடன். ஓகே, இப்ப இருக்கக்கூடிய பறவைகள்ல யாரு அப்படின்னா கருட பகவான். யாரோட அம்சம் அப்படின்னா பகவானுடைய அம்சம். 32 மாதாஜி. सर्गाणाम् आदिरन्तश्च मध्यं चैवाहम् अर्जुन अध्यात्मविद्या विद्यानां वादप्रवददाम् अहम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. எல்லா படைப்புகளின் ஆதியும் அந்தமும் நடுவும் நானே. இது ஸ்டார்டிங்ல பகவான் சொன்னதுதான். எல்லாத்துக்கும் ஆரம்பமும் அவங்கதான், அதோட முடிவும் அவங்கதான், அதோட மிடில் அதுவும் அவங்கதான். அர்ஜுனா, அறிவில் நான் ஆத்மாவை பற்றிய அறிவு. அவங்க தானே சொன்னாங்க பகவானுக்கு. பகவான் தான் வந்து செகண்ட் சாப்டர்ல என்ன கொடுத்தாங்க அப்படின்னா கீதையின் சாராம்சம். உட்பொருள் என்ன அப்படின்னா உடல் வேறு ஆத்மா வேறு அப்படிங்கிற அறிவை கொடுத்தாங்க. ஆத்மா நித்தியமானது, அழிவற்றது. அதை வந்து நம்மளால என்ன பண்ண முடியாது, கில் பண்ண முடியாது. உடல் தான் அழியக்கூடியது. இந்த அறிவை கொடுத்தது யாரு அப்படின்னா பகவான் தான். விவாதி போரில் நான் முடிவான உண்மை. அவங்கதான் கன்க்ளூசிவ் ட்ரூத். அவங்கதான். 33 மாதாஜி. அக்ஷராணாம் அகரோஸ்மி த்வந்த்வ சாமாசிகஸ்ய ச அஹம் ஏவாஷய காலஹ தாதாஹம் விஸ்வதோ முஹஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எழுத்துக்களில் நான் முதல் எழுத்தாகிய அக்ஷரம் அவங்கதான். ஓகேவா? கூட்டு சொற்களில் நான் துவந்த்வ. 2 சொற்கள் உள்ள 2 வார்த்தைகள் உள்ள 2 எழுத்துக்கள் உள்ள வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அது துவந்த்வ. அதுவும் பகவான் தான். ஒரு சொல் அப்படின்னாலும் அந்த ஒரு வார்த்தை பகவான் தான். அப்புறம் 2 சொற்கள் உள்ளது அப்படின்னாலும் அதுவும் பகவான் தான். தீராத காலமும் நானே. ஓகேவா? பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் எல்லாத்துலயும் பகவான் தான் இருப்பாங்க. அவங்கதான் எல்லாத்தையும் தெரிஞ்சவங்க. படைப்பாளிகளில் நான் பிரம்மா. பிரம்மா யாரோட சொரூபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட அம்சம் தான் பிரம்மா. படைக்கும் தொழில பண்ற பிரம்மா வந்து பகவானுடைய அம்சம். அப்புறம் வேற என்ன அப்படின்னா நானே எல்லாவற்றையும் அழிக்கும் மரணமாகவும் நான் இருக்கிறேன். காலோஸ்மி அப்படின்னு சொல்லுவாங்க. உருவாகுபவை அனைத்திற்கும் உற்பத்தியாளனும் நானே. எஸ், ஹி இஸ் த கிரியேட்டர். அவங்க கிரியேட் பண்றதுதான், அவங்கதான் மெயின்டைன் பண்ணிட்டு கடைசி அவங்களே தான் அதை அழிக்கிறாங்க. அப்புறம் பெண்கள்ல என்ன குணங்கள்ல பகவான் இருக்கிறாங்க அப்படின்னா பெண்களில் புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமையும் நானே. ஓகேவா?
பெண்கள் லேடிஸ் டிவோட்டிஸ் எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த விஷயங்கள்லாம் நம்ம தக்க வச்சுக்கணும். இதெல்லாம் நம்ம கிட்ட வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பகவானும் நம்ம கூட இருக்கிறாங்கிற அர்த்தம். ஓகேவா? பெண்களில் புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமை, இது எல்லாமே வந்து பகவான் தான், இந்த குணங்கள் எல்லாமே. சாம வேத மந்திரங்களில் நான் பிருகத் சாமம், கவிதைகளில் நான் காயத்ரி, மாதங்களில் நான் மார்கழி மாதம், பருவங்களில் நான் மலர்கள் நிறைந்த வசந்த காலம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஏமாற்றுபவர்களில், சரி பகவான் வந்து அவங்க சூதும் நிறைய பண்ணாங்க. ஓகேவா? இந்த மகாபாரத போர்க்களத்திலேயே வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து மத்தவங்க அதர்மத்தின் வழி அவங்க எல்லாம் நிற்கும் போது பகவான் என்ன செஞ்சாங்க, சம்டைம்ஸ் சில சூதெல்லாம் பண்ணினாங்க. சரியா? அஸ்வத்தாமன் இறந்தான் அப்படின்னு யுதிஷ்டரை விட்டு சொல்ல வச்சாங்க. யுதிஷ்டர் பொய்யே பேசாதவர், அவர்கிட்ட வந்து அஸ்வத்தாமன் அப்படிங்கிற யானை இறந்தத அஸ்வத்தாமன் இறந்தான் அப்படின்னு அறிவித்தாங்க. அதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, துரோணாச்சாரியருக்கு மனம் கலங்கிடுச்சு. அவரால் உறுதியோட போரிட முடியல. துரோணாச்சாரியரை ரொம்ப ஈஸியா வீழ்த்த முடிஞ்சது. சோ அவரை வீழ்த்தணும் அப்படின்னா அவருக்கு மன உறுதிங்கிறது குலையணும். எப்ப குலையும், அவருடைய மகன் இறந்துட்டான் அப்படிங்கிற செய்தி கிடைச்சது அப்படின்னா எந்த அப்பாவுமே என்ன பண்ண முடியாது, உறுதியோட நின்று போர் புரிய முடியாது. யுதிஷ்டரனே இதை சொல்லிட்டான் அப்படிங்கும்போது அது உண்மைன்னு நம்பிடுறாரு. ஓகேவா? துரோணாச்சாரி வேற யாரு சொன்னாலும் கூட துரோணர் நம்ப மாட்டாங்க. ஆனா யுதிஷ்டர் வாயால அந்த வார்த்தை வந்ததுனால துரோணாச்சாரியர் நம்பிடுறாங்க. துரோணாச்சாரியரோட முடிவுக்கு அது ஒரு ஆரம்பமா ஆயிடுச்சு. யுதிஷ்டர் என்ன சொல்ல வச்சாங்க அப்படின்னா, அஸ்வத்தாமன் என்ற யானை இறந்தது அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா அஸ்வத்தாமன் இறந்தான்னு சொல்ல வச்சாங்க. ஓகேவா? இது யாரோட ஏற்பாடு அப்படின்னா பகவானோட ஏற்பாடு. ஏன்னா அதர்மம் தலை தூக்கி இருக்கும் போது ஏதாவது சில டைம் நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி சில விஷயங்களை நம்மள ஈடுபடுத்திக்கணும். அப்படின்னாதான் வந்து அவங்கள நம்மளால தோக்கடிக்க முடியும். ஏமாற்றுபவற்றில் நான் சூது அப்படின்னு பகவான் சொன்னாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா தான் இந்த கதையை நான் சொன்னேன். ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ், ஏன்னா அவங்கதான் சூரியன். சூரியன் அவங்களோட அம்சம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஒரு கண் சூரியன், இன்னொரு கண் சந்திரன். ஓகேவா? சோ நிச்சயமா அவங்கள்ட்ட இருந்து அந்த பிரகாசத்தை சூரியனே வாங்கிட்டு இருக்கும். சோ அவங்களோட தேஜஸ்ங்கிறது அப்படிப்பட்ட பிரகாசமான ஒளி வடிவம். நானே வெற்றி, அவங்க விக்டோரியஸ். அப்புறம் நானே தீர செயல், நானே பலவான்களின் பலம். தென் விஷ்ணு குலத்தவர்களில் நான் வாசுதேவன். விஷ்ணு குலம் அப்படின்னா யாரு அப்படின்னா இந்த கோபர்கள். ஓகேவா? அந்த குலத்துல நான் வாசுதேவன். பாண்டவர்களில் யாரு அப்படின்னா அர்ஜுனனோட அம்சம் வந்து பகவான். முனிவர்களில் நான் வியாசர். பெரும் சிந்தனையாளர்களில் நான் உஷனா. ஓகேவா? எல்லா இருக்கக்கூடிய அத்தனை சிந்தனையாளர்களும் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உஷனாங்கிறவங்க யாரு அப்படின்னா சுக்ராச்சாரியர். ஹரே கிருஷ்ணா. உஷனாங்கிற யாரு அப்படின்னா சுக்ராச்சாரியார். அவங்க வந்து அசுர குரு. ஓகேவா? சோ உஷனால யாரு இருக்கா அப்படின்னா அவங்க வந்து பகவானோட அந்த குவாலிட்டி எடுத்துட்டு தான் அந்த உஷனாங்கிறவங்க பிறந்திருக்கிறாங்க. அடக்கி ஆளும் முறைகளில் நான் தண்டனை, வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி, ரகசியங்களில் நான் மௌனம், ஞானிகளில் நான் ஞானம். ஓகேவா? பகவான் இன்னும் தன்னுடைய வைபவங்களை சொல்றாங்க. அடக்கியாளும் முறைகள்ல என்ன அப்படின்னா, ஏன்னா யாருமே தப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு தண்டனைங்கிறது கிடைக்க பெறும். தண்டனை இருந்தாதான் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் அந்த தவறுங்கிறத செய்ய மாட்டாங்க. சோ அந்த தண்டனையா அந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு அந்த பனிஷ்மெண்ட்டை கொடுக்கறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். ஒரு வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி, நீதி செய்து தான் பகவான் நிற்பாங்க. தர்மத்தின் வழியில தான் அவங்க நிற்பாங்க. அப்ப அவங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். ரகசியங்களில் நான் மௌனம், ரகசியத்தை எப்படி காப்பாத்துவோம், மௌனமா இருக்கிறது மூலமா காப்பாத்துவோம். அப்புறம் ஞானிகளில் அவங்களுடைய ஞானமா இருக்கிறதே பகவான் தான். 39 மாதாஜி. Yes, Mataji. Yacchabi sarvabhutanam bijam tattaham Arjuna na tat asti vina yatsyan maya bhudam characharam. Hare Krishna, ஹரே Mataji. கிருஷ்ணா. மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. பகவான் தான் என்ன அப்படின்னா பீஜம். அவங்கதான் சீட் கிவிங் ஃபாதர். ஓகேவா? சீட் கிவிங் ஃபாதர்னா எல்லா உயிர்வாழிகளையும் பிறக்க செய்யறது யாரு அப்படின்னா பகவான் தான். அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் என்று இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. அசையும் அசையாததுன்னு அசையக்கூடியது எல்லாமே நம்ம உயிர்வாழிகள் எல்லாமே அசையக்கூடியதுதான். ஓகேவா? மலை இதெல்லாம் என்ன அப்படின்னா அசையாதது. மேருமலையும் அவங்கதான் இருக்காங்க, இமயமலையாவது அவங்கதான் இருக்கிறாங்க. ஓகே, அவங்களோட அம்சம் அவங்களோட ஐஸ்வர்யங்கள்ங்கிறது இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயும் பரவி இருக்குது. பாட்டில எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. சரி, அவங்களோட வைபவங்களுக்கு என்ன இல்லை அப்படின்னா லிமிட்லெஸ். அவங்களோட மேனிஃபெஸ்டேஷன்ஸ் அந்த அளவுக்கு விரிஞ்சிருக்குது. நம்மளால அவ்வளோத்தையும் என்ன பண்ண முடியாது, புரிஞ்சுக்க முடியாது. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஓர் உதாரணமே. ஜஸ்ட் எக்ஸாம்பிள் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த வைபவங்கள் எல்லாம் வந்து பகவான் வந்து தன்னுடைய எக்ஸாம்பிள்ஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. மதர்ஜி 41. Yes, Mataji. Yat yat vibhudi mat sattvam Srimat urjidam eva va tat tat eva kachatvam
मम तेजोंश संभवम. हरे कृष्ण माताजी. இது இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. அந்த சதுர்ஸ்லோகிஸ் எல்லாருமே வந்து மெமரைஸ் பண்ண வச்சுக்கோங்க. 41 வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவே என்பதை அறிவாயம். ஓகே, இப்ப சொன்னாங்களே இவ்வளவு வைபவங்கள் சொன்னாங்களே, அப்ப பகவானுடைய எவ்வளவு ஆற்றல்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இல்ல என்னவா இத்தனை புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து, பெரிய நெருப்பு எரியுது, அதுல இருந்து பல தீப்பொறிகள் பறந்து வரும். ஓகேவா, நிறைய ஃபயர் ஸ்பார்க்ஸ் வரும். அதுல இருக்க ஒரு ஃபயர் ஸ்பார்க் எடுத்து பார்த்தோம்னு அந்த மாதிரி எண்ணிலடங்காத ஸ்பார்க்ஸ் நிறைய உண்டு. ஓகேவா, அதுல இருக்கக்கூடிய ஒரு பொறியில இருந்து இத்தனை வைபவங்களையும் பகவான் சொல்லியிருக்கிறாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படின்னா எத்தனை நம்பர் ஆஃப் ஃபயர் ஸ்பார்க்ஸ் வரும். இப்ப ஸ்பார்க்கே அவ்வளவு வருது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஃபயரா இருக்கும். அந்த மாதிரிலாம் நம்ம கற்பனை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பகவானோட ஆற்றல்கள்ங்கிறது எந்த அளவுக்கு பெரியது, நம்மளால சிந்தனை பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு மிக பெரியது அப்படிங்கறத நம்மளால உணர முடியும். அத அறிவாயாக அப்படின்னு அர்ஜுனனுக்கு சொல்றாங்க. 42 மாதாஜி. Yes, Mataji. अथवा बहुनैतेन किं ज्ञातेन तवार्जुन विष्टप्याहम् इदं कृष्णम् एहांशेन स्थितो जगत्. ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे विबुधियोगः दशमोऽध्यायः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஆனால் இவ்வளவும் சொன்னாங்களா பகவான், இத்தனை வைபவங்களையும் சொல்லிட்டு இதனை விவரமாக அறிவதின் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். இவ்வளவையும் நீ தெரிஞ்சுக்கிட்டு இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என்னுடைய அம்சங்கள் இருக்குது. ஏன்னா அர்ஜுனன் கேட்டதுக்காக தானே அந்த வைபவங்கள் எல்லாத்தையும் பகவான் லிஸ்ட் அவுட் பண்ணாங்க. இதெல்லாம் சிறு பொறியிலிருந்து தோன்றக்கூடியதுன்னு பகவான் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி இன்னும் எண்ணிலடங்காத விஷயங்கள் இருக்கு பகவான் கிட்ட. அந்த ஐஸ்வர்யங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக. ஏன்னா நம்ம எல்லாரும் அணு அளவு ஆத்மா, அணு சைஸ் உள்ள ஆத்மா. இந்த ஆத்மாவோட வந்து உரையக்கூடியது அப்படின்னா அந்த பரமாத்தோட சைஸ் என்ன அப்படின்னு பாருங்க. அந்த அளவுக்கு சின்னதாயிட்டு இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய எல்லாத்துலயும் அவங்க புகுந்து அப்புறம் அந்த பிரபஞ்சத்தையும் சேர்த்து தாங்குறவங்க யாரு அப்படின்னா ஒரு பிரபஞ்சத்துக்கு அடியிலேயும் தான் அவங்க கார்கோச கடல்ல கார்கோதக்ஷாய விஷ்ணுவா படுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்கதான் அந்த பிரபஞ்சத்தை கம்ப்ளீட்டா தாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அதுக்கு மேலதான் அவங்களோட எடுத்த அடுத்த மேனிபெஸ்டேஷன் தான் என்ன அப்படின்னா ஷீரோதக்ஷாயி விஷ்ணு. ஷீரோதக்ஷாயி விஷ்ணு அப்படின்னா என்ன அர்த்தம்னா பரமாத்மான்னு அர்த்தம். சோ அது ஒரு ஜீவாத்மாக்குள்ளரையும் அவங்க உள்நுழைஞ்சிருக்கிறாங்க. சோ ஒரு ஜீவாத்மாக்குள்ளயும் உள்நுழைஞ்சிருக்கிறாங்க. எல்லா ஜீவாத்மாக்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்தையும் அவங்கதான் தாங்குறாங்க. இந்த அளவுக்கு கெப்பாசிட்டி, இந்த பவர் இருக்குல்ல, இதனை தெரிஞ்சிருந்தாலே போதும். என்னுடைய ஐஸ்வர்யங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுங்கிற தேவை என்ன அப்படின்னு அர்ஜுனனுக்கு கேட்டு இந்த சாப்டரை பகவான் க்ளோஸ். ஓகேவா, நம்ம இந்த சாப்டர் இதோட க்ளோஸ் பண்ணிப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்ப தருபஷ்ய கிருப சிந்துபியே வச்ச பரிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசந்தி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீல பிரபுபாதாய் கி ஜெய், அனந்த கோடி வைஷ்ணவிக்ஸ் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.